ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் இதுல பக்தி சதாச்சார் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு பிரபுபாதாவோட 2வது பகுதி பார்க்க போறோம். இதோட ஆச்சாரியார் அவளோட இதெல்லாம் முடிஞ்சுடுச்சு. அப்புறம் அடுத்த இதுல நம்ம சைத்தன்ய சரிதாமிரதா இல்லாட்டா இதுதான் பாகவதம் தான் இருக்க போறோம். ஓகே, இது 2வது ஹாஃப் பிரபுபாதாவோட கொஞ்சம் தான் முடிச்சோம். அப்ப பாக்கி இன்னைக்கு பார்க்கலாம். இப்ப நம்ம இஸ்கான் முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் நல்லா வேண்டிக்கலாம் பகவான்கிட்ட. ஓகே, எல்லாரும் ஒரு மியூட்லயே ஹரே கிருஷ்ணா நாம சொல்றேன். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. पाड़े ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते, गोपेश गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी, वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणि. पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद, श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. பகவான் அவருடைய தெய்வீக அருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தின் இவர் தான் நிறுவனர் ஆச்சாரியா. இவர் பத்தி தான் நம்ம பாக்குறோம். இப்ப 2வது பாகம் இன்னைக்கு பார்ப்போம். இதனுடைய பிரணாமம் படிச்சுட்டு பிரபுபாத பிரணாம மந்திரம். ஓம் நமோ விஷ்ணு ओम नमो विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. என்ன அர்த்தம்? இந்த பூமியில் பகவான் கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர். அவருடைய தாமரை பாதங்களில் தஞ்சம் புகுந்த அவரது தெய்வீக அருளான ஏசி அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு எனது மரியாதைக்குரிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणी, निर्विशेष शून्यवादी पाश्चात्य देश तारिणी. ஆன்மீக குருவே சரஸ்வதி கோஸ்வாமியின் அடியாரே, உங்களுக்கு எங்கள் மரியாதைக்குரிய வணக்கங்கள். நீங்கள் சைத்தன்ய தேவாவின்
செய்தியை அன்பாக பிரசங்கித்து ஆள்மாறாட்டம் மற்றும் வெற்றிடத்தால் நிரப்பப்பட்ட மேற்கத்திய நாடுகளுக்கு வழங்குகிறீர்கள். இவே நாம சங்கீர்த்தன தீக்ஷ்ணா கட்டகலையா அந்தர அசுர ஜீவேரா பெலிபே கடியா யதி பாபி சாடி தர்ம தூரே தேசே யயா மோர சேனாபதி பக்த யைபே தாத்தாயா. தீக்ஷ்ணா ஹரே கிருஷ்ண மந்திரத்தின் கூறிய வாளை எடுத்துக்கொண்டு அனைத்து ஆன்மாக்களின் இதயத்திலும் உள்ள போயிருக்கணும். உள்ள போய் மனப்பான் பேய் மனப்பான்மை இல்ல உள்ள இதயத்தில் உள்ள பேய் மனப்பான்மையை வேரோடு அகற்றி அழிப்பேன். சில பாவிகள் தப்பித்து மத கொள்கைகளை கைவிட்டு தொலைதூர நாடுகளுக்கு சென்றால் அவர்களுக்கு கிருஷ்ண உணர்வை தருவதற்கு அந்த நேரத்தில் எனது சேனாபதி பக்தர் வருவார். யாரு சேனாதிபதி? இவர்தான் அபயசரன் பக்திவேதாந்த சுவாமி. இது யாரு எழுதியிருக்கா? லோச்சனதாச தாக்குர தனது சைத்தன்ய மங்களத்தில் சூத்திரகாந்த பாடல் 12 நூல்கள் 164, 65 எழுது. சோ யாரோ ஒருத்தர் வருவார், இந்த மாதிரி சேனாதிபதி வருவார். மேற்கத்திய உள்ள நாடுல வந்து நம்ம கலாச்சாரம் வந்து பிரசங்கித்து அவளுக்கு எல்லாம் நல்ல வழிகாட்டும். அந்த கிளாஸ்க்கு போறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மாதாஜி, ஓகே ஓகே. யாரெல்லாம் போறீங்களோ போலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. இது வந்து குருவோட நம்ம போன டைம் ஒரு பாட்டு பார்த்தோம். இன்னைக்கு வந்து நரோத்தம தாசா தாக்குர எழுதியது பார்க்கலாம். ஒவ்வொரு வரியும் ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா பந்தோ மோயி சாவதானா மாதே. ஸ்ரீ குரு சரண பத்மா கேவல பகதி சத்மா बंधो मोई सावधान माते. जहरा प्रसादे भाई ये भव तोरिया जाई कृष्ण प्राप्ति होई जहा होई ते. அது நான் 1 டைமே பாடுறேன். ரொம்ப டைம் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் 1 டைம் பாடுங்க. இதோட அர்த்தம் என்னது அதையும் படிச்சு வரேன். என்ன பண்ணுங்க, நமது ஆன்மீக குருவின் தாமரை பாதங்கள் மட்டுமே நாம் தூய பக்தி சேவை அடைய ஒரே வழி. அவரது தாமரை பாதங்களை மிகுந்த பயபக்தியுடன் வணங்குகிறேன். அவருடைய அருளால் ஒருவர் ஜட துன்ப கடலை கடந்து கிருஷ்ணரின் கருணையை பெறலாம். நெக்ஸ்ட், குருமுக பத்மா வாக்கியா சித்திதே கோரியா ஐக்கியா ஆரணா கோரி ஹோ மனே ஆஷா. श्री गुरु चरणे रति ऐसे उत्तम गति जे प्रसादि पूरे सर्व आशा. அவரது தாமரை வாயில் இருந்து வெளிப்படும் வார்த்தைகளால் என் உணர்வு தூய்மைப்படுத்தப்பட வேண்டும் என்பதே எனது ஒரே விருப்பம். அவரது தாமரை பாதங்களில் உள்ள பற்றுதல் அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்யும் பரிபூரணம் ஆகும். ஆஷான்னு வருதுல, எனக்கு அந்த ஒரு ஆசை இருக்கு. அப்புறம் शक्ति दान दिलो जय जन्मे जन्मे प्रभु से दिव्य ज्ञान हृदय प्रकाशितो दिव्य ज्ञान हृदय प्रकाशितो प्रेम भक्ति जहा होते अविद्या विनाशा जाते वेदिकाय जहर चरितो वेदिकाय जहर चरितो. அர்த்தம், அவர் என் இருண்ட கண்களை திறந்து என் இதயத்தை ஆழ்நிலை அறிவால் நிரப்புகிறார். ஒவ்வொரு பிறவியிலும் அவரின் இறைவன் ஒவ்வொரு பிறவியிலும் அவரின் இறைவன் அவரிடமிருந்து பரவச பிரேமை வெளிப்படுகிறது. அவரால் அறியாமை அழிக்கப்படுகிறது. வேத சாஸ்திரங்கள் அவருடைய குணத்தை பாடுகின்றன. श्री गुरु करुणा सिंधु आत्म जनर बंधु लोकनाथ लोकेर जीवन लोकनाथ लोकेर जीवन आह प्रभु कोरो दोया देहो मोरे पद साया ए बीजश कुशिक त्रिभुवना அப்படின்னா
எங்கள் ஆன்மீக குரு கருணை கடலாகவும் ஏழைகளின் நண்பராகவும் பக்தர்களின் ஆண்டவராகவும் எஜமானராகவும் இருக்கிறார். எஜமானரே, என் மீது கருணை காட்டுங்கள். உமது பாதங்களின் நிழலை எனக்கு கொடுங்கள். உங்கள் புகழ் 3 உலகிலும் பரவியுள்ளது. அதுக்கப்புறம் இவரெல்லாம் ஜெய் ஜெய்கார் தான். அனைத்தையும் ஒரு முறை பாடணும். ஓகே. பிரபுபதா பிரபுபாத் प्रभुपाद पतित पावना गुरुदेव लोइलो शरणा जय प्रभुपदा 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 जय प्रभुपदा जय गुरुदेव जय गुरुदेवा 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 जय गुरुदेवा हरि बोल हरि बोल हरि बोल निताई गोरा हरि बोल निताई गोरा हरि बोल हरि बोल निताई गोरा हरि बोल हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे हरे श्री गुरु चरण पद्मा केवल भक्ति सद्मा हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. இவர் எழுதியிருக்கார் யாரு? நரோத்தமதாச தாக்குரா. குருவை பத்தி எழுதினா. ஓகே, இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் படிச்சோம், இதோட நிறுத்தினோம். பட் இது வந்து இது செகண்ட் பார்ட்ல சும்மா கண்டினியூஷன் அது ஒரு வாட்டி நான் படிச்ச உடனே சோ ரீகலெக்ட் பண்ணலாம் நம்ம இதுல புத்தகம். அவர் சைத்தன்ய கடவுளை தன்னுடன் சுமந்து கொண்டு மதுராவிற்கு செல்கின்றார். தெரியல, அவர் பெட்டியில வச்சிருந்தார். அப்ப அவருக்கு வந்து இதுல கனவுல வந்து பகவான் சொல்றாரு, இந்த பெட்டியில இருந்து விடு, நீ எதுக்கு என்ன பெட்டியில பூட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு. அப்புறம் காலையில அதுல வந்து அதுக்கப்புறம் அவர் பெட்டியில போடவே இல்லை, வெளியில வச்சு எப்பவும் நித்தியமா அது பூஜையெல்லாம் பண்ணியிருந்தார். ஏன்னா அவர் நிறைய டிராவல் பண்றதுனால பெட்டியில ஜாக்கிரதையா இருக்கட்டுமே அப்படின்னு. வேண்டாம், பெட்டியில வச்சுன்னா அப்புறம் எப்படி பூஜை பண்ண முடியும், அதனால வெளியில வச்சு பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஏற்பாடு பண்ணி எங்க போனாலும் அது வெளியில வச்சுதான் பூஜை எல்லாம் பண்ணிட்டு. அப்புறம் மதுராவில் கேசவ மகாராஜனின் வேண்டுகோளுக்கு எழுந்த அவை அங்கேயே தங்கி கௌடிய பத்திரிகையை திருத்த ஒப்புக்கொண்டார். அங்க வந்து நிறைய பத்திரிகையாளரோட இதெல்லாம் நடந்துருந்தது, அதெல்லாம் திருத்தணும். யாரோ பப்ளிஷ் பண்றதுக்கு முன்னாடி ஃபுல்லா திருத்தி கரெக்டா இருக்கான்னு பாக்குறதுக்கு ப்ரூஃப் ரீடர் அப்படி சொல்லுவாங்க, அந்த மாதிரி வேலை அவர் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் பக்தி சாரங்க கோஸ்வாமிக்கு சஜ்ஜன தோஷினி இதழ் தொடர்பாக உதவினார். சஜ்ஜன தோஷினின்னு ஒரு பத்திரிகை இவர் பக்தி சாரங்க கோஸ்வாமி பண்ணினார். அதையும் அவர் வந்து அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஹி வாஸ் மோர் இன்டு பிரிண்டிங், ப்ரூஃப் ரீடர், அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருந்தார். அப்புறம் பக்தி சாரங்க கோஸ்வாமியின் செயலாளரான ராமானந்தா, அவருக்கு ஒரு ஹெல்ப்பர் இருந்தார் ராமானந்தா. பக்தி வேதாந்த பிரபுவை கௌடிய சங்கத்தின் பதவியிலிருந்து நீக்கும் நோக்கத்துடன் மலர் தூவி புகழ்ந்து ஒரு கடிதம் எழுதினார். அவரோட குரு என்ன பண்ணார்? சித்தாந்த சரஸ்வதி 12 பேர் இருக்கிற மீட்டிங்ல வந்து ஒரு பதவியில இருக்கணும்னாக்கா அந்த ஃபுல் என்ன சொல்வாரு, கமிட்டி மெம்பர்ஸ் 12 பேர் இருக்கணும் அப்படின்னா பார்த்தாலும் ஒன்னும் சரியாகல. சரி, இவர் தான் ஒரே ஆளு பதவியில போட்டு 12 பேர்லாம் வேண்டாம், இந்த ஒரு ஆள் வந்து இவில் மேனேஜ் அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேருக்கு பொறாமையெல்லாம், அது எல்லாம் சகஜம் தானே. நேற்றுக்கு வந்திருக்கா, இவனுக்கு போயிட்டு அந்த பெரிய பதவி கொடுத்துட்டா, நாங்கெல்லாம் என்ன துச்சமா அது இதெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா. அப்ப இந்த பக்தி சாரங்க கோஸ்வாமியோட ஒரு செயலாளர் இருந்தார் ராமானந்தா. அவர் வந்து நல்ல மலர் தூவி புகழ்ந்து அந்த மாதிரி ஒரு கடிதம்ல நீ அப்படி இப்படின்னு. ஆனா உள்நோக்கம் என்னது? அவர் அந்த போஸ்ட்ல இருந்து எடுக்கணும் அப்படின்னு. எனவே கேசவ மகாராஜா மற்றும் பக்தி சாரங்க மகாராஜா ஆகியோரின் ஆசிரமங்களில் கடமையான உறுப்பினராக வாழ்ந்த பிறகும் அவர்களிடமிருந்து தனித்து இருந்தார். தன்னோட டியூட்டி என்னோண்டு அதை பண்ணிட்டு நான் அந்த பாலிடிக்ஸ் இல்லவே இல்லை, எனக்கு என்ன கொடுத்துருக்காளோ அந்த வேலையை நான் பண்ணேன். இட் வாஸ் நாட் அட்டாச் டு தட். என்ன நான் அந்த வேலை பண்றேன், அது என்னோட பொறுப்புல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கர்வமோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் மாட்டுக்கு அவர் வேலையை பண்ணிட்டு இருந்தார். அவரோட இந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ்ல அவர் வந்து உள்ள போகவே இல்லை. வருமானம் அல்லது தங்குமிடம் இல்லாமல் அவை டெல்லியில் உள்ள பல்வேறு வீடுகளில் தங்க தொடங்கினார். இவ்வளவு பெரிய வீட்டுல இருந்தவர், இவ்வளவு நல்லா இருந்தவர், நல்லா பிசினஸ் எல்லாம் பண்ணி எல்லாம் நன்னாதான் போயிட்டு. ஆனா ஃபைனலி டிசைடட் 70 வயசு ஆகும்போதுதான் அவர் யூஎஸ் போனார். அப்பவே நினைச்சுட்டேன், இனிமே வந்து மீன்ஸ் இதெல்லாம் 1965 60s அப்புறம்
இனிமே போறோம் நம்ம ஃபேமிலி லைஃப்லாம் போறோம் இனிமே வந்து நம்ம துறவு அந்த மாதிரி இதுல இருக்கணும்னு கஷ்டப்படுறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. வீட்டை விட்டு வெளியில வந்து அப்புறம் டெல்லியில வந்து ஒரு வீட்லயே தங்க ஆரம்பிச்சிட்டேன். வருமானம் இல்லை. அப்புறம் இது என்னது வருமானம்னா வேலை இல்லை. அப்ப வருமானம் இல்லை. அப்ப அல்லது தங்குமிடம் இல்லாம இருக்கிறதுக்கு இடமும் இல்லை. சோ அபய் அவர் வந்து டெல்லியில் உள்ள பல்வேறு வீடுகளில் தங்க தொடங்கினார். அவருக்கு அழைப்பு வரும் இடங்களில் வாரந்தோறும் வாழ்ந்து வந்தார். யாரெல்லாம் கூப்பிடுறாலும் அங்க வந்து ஒரு வாரம் இருக்க போறார். இப்ப இன்னைக்கு இதுல இருந்தா பார்க்கணும். எஸ், நம்ம இவர் அருள்சலம் பிரபுஜி தான் ஓப்பனிங் உத்காட்டன். இருக்கலாம் இல்லையா? பிரபு படிக்கிறேன். அவர் 4 ஆண்டுகளாக மாதாஜி அதுக்குள்ள போயிடுச்சு. ஒரு நிமிஷம் மாதாஜி. அவர் 4 ஆண்டுகளாக 1952 முதல் பேக் டு காட்கட் வெளியிடவில்லை. ஆனால் அதை புதுப்பிக்க முடிவு செய்தார். 1956ஆம் ஆண்டு தொடங்கி அபய் தனது பேக் டு காட்கட் பத்திரிகையை புது டெல்லியில் விநியோகித்தார். சரிபாய்ப்பை அவரே செய்வார். அபய் பேக் டு காட்கட்டின் சமீபத்திய இதழ்களின் நகல்களை இந்திய ஜனாதிபதி டாக்டர் ராஜேந்திர பிரசாத்துக்கு கடிதத்துடன் அனுப்பினார். எனது தற்போதைய ஜடத்தை விட்டு வெளியேறிய பிறகு கடவுளிடம் திரும்பி செல்வதற்கான துப்பு எனக்கு கிடைத்தது. மேலும் எனது சமகால ஆண்களையும் பெண்களையும் என்னுடன் அழைத்து செல்வதற்கு வழிகளில் ஒன்றாக கடவுளிடம் திரும்பு என்ற எனது கட்டுரையை தொடங்கினேன். தற்போது வனந்தாரத்தில் நான் தனியாக அழுகிறேன் என்று அபய் எழுதினார். ஆனால் மாண்புமிகு அவர் பதிலளிக்கவில்லை. ஒரு முறை விநியோகத்தின் போது ஒரு வழி தவறிய மாடு அவரை இடித்தது. மற்றொரு முறை கோடையில் வெப்பத்தால் தாக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மேல கஷ்டம் பாவம். கண்டினியூட்டி இல்லையே மேடம் மாதாஜி. இருக்கே பிரபுஜி, இவ்வளவுதான் அவர் கொடுக்க முடியும். ஃபுல் லைஃப் ஹிஸ்டரினா அப்புறம் ஒரு புக்கு தான் முடியும். இல்ல அவருக்கு ஒரு கஷ்டப்படுறாரு. நம்ம முன்னாடி பார்த்தோமே, அதோட கண்டினியூஷன் தான் இது. நம்ம இயர் வைஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா போன வாரம், அதேதான். அப்புறம் அவர் 4 ஆண்டுகள் இப்போ 1952ல இருந்து பேக் டு காட் வெளியிடவே இல்லை. 52ல இருந்து 56 வரைக்கும் பேக் டு காட். ஏன்னா பிரிண்ட் பண்றதுக்கு காசு வேணும். இவருக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்ல, ஜாப் கிடையாது, பணம் கிடையாது, ஒரு வீட்டுல இருந்துட்டு இருந்தார். அப்ப எப்படி பிரிண்ட் பண்றது? ஆனா பிரபுஜி அவரோட குருஜி சொல்லியிருக்காரு, எப்பெல்லாம் பணம் கிடைக்கிறதோ நீ பிரிண்ட் பண்ணுங்க. வேலையே இல்ல, பிசினஸ் இல்ல, கடன் மேல கடன் வாங்கி எல்லாம் நம்ம லாஸ்டையும் படிச்சோமே, அந்த ஃபுல் இதையே கொடுத்துட்டார். அவரோட என்னது மெடிக்கல் ஷாப் எல்லாம் கொடுத்து கடன் எல்லாம் தீர்த்துட்டார். இப்ப கடன் இல்ல, ஒண்ணும் இல்லை, ஆனா வரும்படியும் இல்லை. இப்ப வேலையும் இல்லை, வரும்படி இல்லை, அந்த மாதிரி. அப்புறம் வந்து இதுலதான் வருது, மனைவிட்ட கேக்குற, டீயா நானா, உனக்கு டீ வேணுமா நான் வேணுமா அப்படின்னு. அப்புறம் தெரிஞ்சு போயிடுது அவளுக்குலாம் டீல தான் இன்ட்ரெஸ்ட், ரொம்ப டீ குடிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு. அப்ப சரி, அப்ப நான் ஐ எம் நாட் ஃபிட்டிங் இன் தட். எதர் அவளை திருத்த பார்க்கணும், அவ திருத்தலையா, அப்ப நான் என் வழியை பார்த்துன்னு போறேன்னு சொல்லிட்டு அவர் இறங்கி போயிட்டார். ஐ திங்க் அதுல முடிச்சோன்னு நினைக்கிறேன் போன வாட்டி. சோ அந்த மாதிரி அப்புறம் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஒரு இதா போயிட்டா பேக் டு கார்டர்ல பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு எப்ப ஜாப் இருந்ததோ, பணம் கிடைக்கும் போதெல்லாம் பிரிண்ட் பண்ண சொல்லி பண்ணிட்டு இருந்தார். ஆனா 1952க்கு அப்புறம் வந்து 4 இயர்ஸ் அவர் வந்து பண்ணல. அப்புறம் 1956ஆம் ஆண்டு திரும்பி தொடங்கி அபய் தனது பேக் டு காட் ஹெட் பத்திரிகை புது டெல்லியில் விநியோகித்தார். அவர் பண்ணினார், பிரிண்ட் பண்ணார், அதை வந்து விநியோகித்தார். சரி பார்ப்ப அவரே செய்தார். யாரையும் ஏற்பாடு பண்ண முடியாது, ஏன்னா அதெல்லாம் கூலி கொடுக்கணுமே. அப்ப அவரே வந்து அதை திருத்தி பிரிண்டும் பண்ணி எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணார், டாக்டர் ராஜேந்திர பிரசாத், அப்ப அந்த டைம்ல அவர் வந்து சமீப ஜனாதிபதியா இருந்தார், பிரசிடண்டா இருந்தார். அவருக்கு அனுப்பினார் இந்த மாதிரி நான் அப்புறம் ஒரு கடிதமும் எழுதினேன். என்ன கடிதம் எழுதினேன், என்னுடைய இது என்னது, என்னுடைய தற்போதைய இது என்ன இருக்கிறது, என்ன சமகால ஆண்கள், தட் இஸ் என்னுடைய இந்த ஏஜ் குரூப் அவெல்லாம் வந்து ஆண்களை பெண்களை எல்லாம் என்னுடன் அழைத்து போகிறதுக்கு எங்க பேக் டு காட் என்னது பகவான் இடத்து திரும்பி போறதுக்குள்ள வழி நான் வந்து பார்த்து வச்சிருக்கேன். இதெல்லாம் எழுதுறேன், இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருக்கு, பக்தி மார்க்கத்துல வந்து பண்ணலாம் அப்படி இப்படின்னு. இப்போ கடவுளிடம் திரும்பி என்ற எனது கட்டுரையை தொடங்கினேன். தற்போது வனாந்தரம்னா இதுதான், படிக்கிறது கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் இது வனத்துல இருக்கிற போலதான். சரி, சன்னியாசி எங்க இருப்பான்,
இதுல தானே ஜங்கல்ல தானே இருப்பா இல்லையா ஃபாரஸ்ட்ல. அது போலதான் இருக்காரு. ஒண்ணும் இல்ல, ஜாப் இல்லை, ஒண்ணும் இல்லை, யார் கூப்பிடுற அளவுக்கு போய் யாரு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு சாப்பிட்டு. அப்ப அவர் வந்து துறவு, ஃபுல்லா துறவு தான். நான் தனியாக அழுகிறேன்னா அவரு பெரிய ஒன்னும் சௌரியமா ஒண்ணும் இல்லையே, அவர் ஏதோ பண்ணிட்டு இருக்காரு என்று அபய் எழுதினார். அவருக்கு ஜனாதிபதிக்கு இதை பேக்லார்டட் அதுவும் அனுப்பிட்டு ஒரு கடிதமும் எழுதினார். நான் அவர்கிட்ட இருந்து ஒன்னும் பதிலே வரலை. ஒரு முறை அப்புறம் என்னெல்லாம் கஷ்டப்பட்டார். ஒரு முறை விநியோகத்தின் போது, இதெல்லாம் விநியோகிக்கும் போது அவர் மாடு முட்டிடுது. ஒரு வழி தவறிய மாடு அவரை இடித்தது. ஆக்சுவலி கொம்பால எல்லாம் அடிச்சா நல்ல வலி, காயம்லாம் ஆயிருக்கும் அவருக்கு. அதை டீட்டெயிலாம் இதுல போடல, ஏன்னா அப்புறம் போயிட்டே இருக்கும், கதையா போயிட்டே இருக்கும். இது ஒன்லி ஸ்னிப்பெட்ஸ் மாதிரி ஒரு லைன் மாத்திரம் இருக்கான். அப்புறம் ஒரு வாட்டி என்ன ஆயிடுதுன்னா, ஒரு முறை கோடைன்னா டெல்லியில எல்லாம் ரொம்ப வெப்பம் ஜாஸ்தி. டெல்லி நம்ம ஊர்லயே நிறைய இருக்கு. அந்த மாதிரி கோடையிலும் அங்கெல்லாம் 42, 45 டிகிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இதுல வந்து வெப்பத்தால் அவருக்கு வந்து ஸ்ட்ரோக்கே வந்துடுது. ஹீட் ஸ்ட்ரோக் சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரியும் வந்துடுது. அப்பவே வயசாயிடுச்சு அவருக்கு, 65, 68 வயசு இருக்கும். ஓகே, அடுத்தது என்னது? எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன் மாதாஜி? அருட்செல்வம் பிரபுஜிக்கு அப்புறம் நீங்களே சொல்லணும். தீபா செல்வம் மாதாஜி தான் நினைக்கிறேன். எவ்ரி டைம் ஐ ஹேவ் டு லுக். ஏதோ ஓபன் பண்றது கஷ்டமா இருக்கேன். தீபா செல்வம் மாதாஜி இல்லையா? வெரி குட். ஜெயஸ்ரீ மாதாஜி நீங்க படிங்க. இல்லையா? நீங்களும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இருக்கேன். கேசி காட்டாவில் வசித்தார். அபய் ஒரு பெங்காலி கவிதையை இயற்றினார். விருந்தாவன பஜனா. சித்தாந்தாவின் இல்லாம் கேக்குறதா மாதாஜி? படிக்கிறது கேக்குது. அப்ப நினைச்சு நீங்க இன்னும் எங்க பேசுறோம் நினைச்சேன். இல்லையா? இப்ப கேக்குறதா மாதாஜி? கேக்குறதா? கேசி காட்டாவில் வசித்தார். அபய் ஒரு பெங்காலி கவிதையை இயற்றினார். விருந்தாவன பஜனா. ஸ்ரீல பக்தி சித்தாந்தாவின் இல்லாமை மற்றும் கௌடியா மடத்தின் வீழ்ச்சி குறித்து புலம்பிய அவர் விரக அஷ்டகா என்ற பெங்காலி கவிதையை இயற்றினார். ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கனவில் தோன்றினார். அவர் அபயை அழைத்து அவர் பின்பற்ற வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். திரும்ப திரும்ப கூப்பிட்டு சைகை காட்டினார். அவர் அபயிடம் சந்நியாசம் எடுக்க சொன்னார். வாருங்கள், சன்னியாசி ஆகுங்கள் என்று வற்புறுத்தினார். செப்டம்பர் 17, 1959 அன்று பக்தி பிரஜான கேசவ மகாராஜாவிடம் சந்நியாசம் பெற்றார். 1962 முதல் 1965 ஆண்டுகளில் கேசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீமத் பாகவதம் முதல் 3 தொகுதிகளை எழுதி அச்சிட்டார். டோக்கியோ மாநாட்டு தீம் மனித ஆவியை வளர்ப்பதன் மூலம் உலக அமைதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து இப்ப இது எங்க இருந்த கேசி காட்டா. கேசி காட்டால வசிச்சிருந்தார். அப்புறம் அவர் அபையை அழைத்து அவரையே பின்பற்ற வேண்டும் அப்படின்னு மாதாஜி வரும். இங்க எங்க இருக்கு சொல்லணும்? இந்த செகண்ட் லைன்ல ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி கனவில் தோன்றினார். அவர் அபையை அழைத்து அவரையே பின்பற்ற வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். அப்படிதானே வரும் மாதாஜி? ஒரு நிமிஷம். அவர் அபையை அழைத்து அவர் பின்பற்ற வேண்டும். அவரையே பின்பற்ற வேண்டும். சித்தாந்த சுவாமியை பின்பற்ற வேண்டும் என்று சுட்டிக்காட்டினார். கரெக்ட். ஓகே. இப்ப கேசி காட்டால வசிச்சுட்டு இருந்தார். அப்புறம் வந்து பெங்காலி கவிதை ஒண்ணு எழுதினார். அது என்னது? விருந்தாவன பஜனா. பஜனை நம்ம சொல்றோம் எதுல, விருந்தாவன பஜனை, அதை எழுதினார். அப்புறம் ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதியோட இல்லாமை மற்றும் கௌடிய மடத்தின் வீழ்ச்சி ஒண்ணுமே நன்னா ஆகிறது இல்ல. எல்லாம் பணப்பற்றாமை, யாரும் ஒண்ணும் பெரிய மூவ்மெண்ட்ல ஒரு இது ஆக்டிவிட்டி இல்லாம ஒரு மாதிரி டல்லா இருந்தது. சோ அது ஒரு இதுல போயிடுது, என்னது டவுன் ஃபால்ல அந்த மாதிரி போயிட்டு இருந்தது. சோ அது புலம்பி அவர் என்ன எழுத ஆரம்பிச்சார்? விரக அஷ்டகா. விரகம்னா தெரியுமே, ரொம்ப அது இது இந்த ஸ்டேஜ்ல ஒரு விரக்தியில வந்து அவர் வந்து ஒரு பெங்காலி கவிதையும் எழுதிட்டார். அஷ்டகம்னா ஒரு தெரியுமே 8 ஸ்டான்ஸ் ஆகும், அந்த மாதிரி எழுதினார். அப்புறம் ஸ்ரீல இவரோட கனவுல யார் வந்தார்? அவரோட குருஜி வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி கனவில் தோன்றி அவர் அவையை அழைத்து அவரையே பின்பற்ற வேண்டும். என்ன பின்பற்று அப்படின்னா, எனக்கு இருக்கார் அவர் வந்து சன்னியாசம் மாதிரி தான் லைஃப்ல இருக்கார். ஆனா இன்னும் சன்னியாசம் ஆக்சுவலி ப்ராப்பரா சன்னியாசம் இன்னும் பெறலை. சன்னியாசம் பெறதுக்குன்னா அதுக்கு ப்ராப்பர் தீட்சை பெற்று அந்த மாதிரி எல்லாம் பண்ணுங்க, அது இல்லை. ஆனா வாழ்க்கை வந்து சன்னியாசம் மாதிரி வாழ்ந்துட்டு இருந்தார். அப்ப என்ன அவர் வந்து கனவுல தோன்றி என்ன சொன்னார்? என்னை பின்பற்ற வேண்டும் என்று சுட்டி காட்டினார். திரும்ப திரும்ப கூப்பிட்டு சைகை காட்டினார். வா போல. அவர் அபயிடம் சன்னியாசம் எடுக்க சொன்னார். வாருங்கள், சன்னியாசி ஆகுங்கள் என்று வற்புறுத்தினார். அவர் திரும்பி கனவுல வந்து சொல்லிட்டு இருந்தார். இப்ப அவர் வந்து சரி, ஓகே பையன்ல சன்னியாசி தீட்சை பெற்றோர்லாம் வந்துட்டு செப்டம்பர் 17, 1959 அன்று பக்தி பிரஜான கேசவ மகாராஜாவிடம் சன்னியாசம் பெற்றார். அப்புறம் ஒரு ஜேர்னி ஆரம்பிச்சுட்டாங்க. 62 65
ஆண்டுகளில் அபயச்சரண் பக்திவேதாந்த சுவாமிகள் ஸ்ரீமத் பாகவதம் முதல் 3 தொகுதிகளை எழுதி அச்சிட்டார். அது வந்து பாகவதம் வந்து டிரான்ஸ்லேஷன் பர்பட்ல இப்ப நம்ம படிக்கிறோமே நல்லா அவர் எழுதினதுதான். ஆனா அவர் வந்து ஃபுல்லா முடிக்க முடியல. இது அவரோட என்ன இதுன்னா 9 கேண்டோ வரைக்கும் எழுதினார். 10வது கேண்டோ வரத்துக்குள்ள அவருக்கு 80 வயசு ஆயிடுத்து. பிகம் வெரி ஓல்ட். எழுத முடியாதுக்கு அப்புறம் வேற வந்து ஹிருதயானந்தா அவர் தான் வந்து ஹிருதயானந்த சுவாமி அவர் தான் வந்து கம்ப்ளீட் பண்ணினார். பாக்கியோட கேண்டோல அவர் தான் எழுதினார். பிரபுபாதால கம்ப்ளீட் பண்ண முடியல. சோ இதெல்லாம் வந்து அவரோட இது பேக். சோ 3 தொகுதியில அந்த டைம்ல 62 to 65ல அவர் எழுதினார். டோக்கியோ மாநாட்டு தீம். டோக்கியோல வந்து ஒரு மாநாடு ஒரு இது மாதிரி வச்சு இவரை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. மனித ஆவியை வளர்ப்பதன் மூலம் உலக அமையும். மனித ஆவினா இதுதான் ஆத்மா. ஆத்மாவை வந்து வளர்ப்பதன் மூலம் அதோட ஞானம் மனித ஆவி ஹியூமன் என்ன சொல்வதற்கு இது ஜீவாத்மை குறித்து அந்த மாதிரி ஞானத்தை வளர்ப்பதன் மூலம் உலக அமைதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீம்ல வந்து அவங்க வந்து ஒரு மாநாடு மாதிரி தொடங்கி நீங்க வாங்கும் அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காங்க. அடுத்தது யாரு? JKLMN மங்கேர் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பக்தி வேதாந்த சுவாமி கலாச்சார நல்லிணக்கத்திற்கான சர்வதேச அறக்கட்டளையின் ஸ்பான்சர்களுக்கு எழுதினார். மேலும் ஒருவர் மனித ஆவியை எவ்வாறு வளர்க்க வேண்டும் என்ற ஒரு உரையையும் முன்மொழிந்தார். அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் ஸ்ரீ தோஷி ஹீரோ நகனோ இந்திய ஆன்மீக கலாச்சாரம் மற்றும் அவரது முன்மொழியப்பட்ட விளக்க காட்சி ஆகிய இரண்டிற்கும் தனது உயர்ந்த மரியாதையை வெளிப்படுத்தி கேசி கட்டாவில் அவருக்கு மீண்டும் கடிதம் எழுதினார். பக்தி வேதாந்த சுவாமி கோரியிருந்தபடி அவர் மகாநாட்டிற்கு ஒரு நேர்மையான பார்வையாளராக வந்ததால் அவருடைய செலவுகள் ஜப்பானில் செலுத்தப்படும் என்று திரு நாகனோ ஒரு அதிகாரப்பூர்வ சான்றிதழையும் இணைத்தார். இதன் பொருட்டு தொடர் உடையவர்களுக்கு மே 10ஆம் தேதி அவர் ஜப்பானுக்கு வந்தடையும் நேரத்தில் அவரது பாஸ்போர்ட் மற்றும் விசா வழங்கப்பட வேண்டும் என்று அவர்கள் கோரினர். ஆனால் பயண கட்டணத்தை யாரும் செலுத்தவில்லை. ஜூலை 1962 பக்தி வேதாந்த சுவாமிகள் பிருந்தாவனத்தில் உள்ள ராதா தாமோதர கோவிலுக்கு சென்றார். அவர் தனது அறையிலிருந்து நகராமலேயே கோவிலை பார்க்க முடிந்தது மற்றும் பலிபீடத்தின் ஒரு பகுதியையும் 4 அடி உயர பிருந்தாவன சந்திர வடிவத்தையும் கருப்பு பளிங்கு கிருஷ்ண தெய்வத்தையும் கிருஷ்ணதாச கவிராஜா பல 100 ஆண்டுகளுக்கு முன்பு வழிபட்டதை காண முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதுல என்ன கொடுத்திருக்கு? கலாச்சார நல்லிணக்கத்திற்காக சர்வதேச அறக்கட்டளையின் ஸ்பான்சருக்கு இவர் வந்து அப்புறம் ஸ்பான்சருக்குலாம் இந்த வழின்னு இருந்தார். பக்தி வேதாந்த சுவாமி என்ன பண்ணார்? கலாச்சார நல்லிணக்கத்திற்காக சர்வதேச அறக்கட்டளையின் ஸ்பான்சர்களுக்கு எழுதினார். மேலும் ஒருவர் மனித ஆவியை எவ்வாறு வளர்க்க வேண்டும் இத ஒரு தீமை வச்சுட்டு ஸ்பான்சர்ஸ் எல்லாம் வந்து நிறைய பிரிண்ட் பண்ணலாம், புக் பிரிண்ட் பண்ணலாம், இல்ல போஸ்டர்ஸ் எல்லாம் பண்ணலாம், போஸ்டர்ஸ் எல்லாம் அந்த மாதிரி என்று ஒரு உரையும் முன்மொழிந்தார். அப்புறம் அறக்கட்டளையின் பொதுச் செயலாளர் யாரு? தோஷிஹிரோ நக்கோனா. அவர் தான் நக்கனோ அவர் தான் வந்து இவரை வந்து கூட்டின்னு போறேன், அங்க வந்து மாநாடு நடக்கிறது, நீங்க வந்து ஒரு சீஃப் கெஸ்டா வந்து எல்லாம் வரணும், உங்களோட செலவு எல்லாமே நாங்க வந்து ஜப்பான்ல ஏற்றுப்போம் அப்படின்னா சொன்னா. பக்திவேதாந்த சுவாமி கோரி இருந்தபடி அவர் மாநாட்டின் ஒரு நேர்மையான பார்வையாளராக வந்ததால் அவருடைய செலவுகள் அவ கூப்பிட்டதுனால தானே போறார், அவருடைய செலவுகள்ல ஜப்பானில் செலுத்தப்படும் அப்படி என்று சொன்னார் நக்கானோ. ஒரு அதிகாரப்பூர்வ சான்றிதழையும் you will be paid to whomsoever it is concerned, you will be reimbursed ஆயிடும் அப்படின்னு. ஆனா ஒன்னும் அவருக்கு திரும்பி கிடைக்கல. இதன் பொருட்டு தொடர்பு உடையவருக்கு மே 10ஆம் தேதி அவர் ஜப்பானுக்கு வந்தடையும் நேரத்தில் அவர் பாஸ்போர்ட் மற்றும் விசா வழங்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். எல்லாம் அவரெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டார். நீ வருவாய், டிக்கெட் எல்லாம் ஸ்பான்சர் பண்ணிடுறோம், டிக்கெட் விசா எல்லாம் பண்ணிடுறோம், போயிட்டு வர இதுவும் எல்லாம் நாங்க வந்து கொடுத்துடுவோம். ஆனால் பயண கட்டணத்தை யாரும் செலுத்தவில்லை. அதுலயும் ஒரு ஏமாற்றம். எவ்வளவு ஏமாற்றம் இல்லையா? நமக்கு விரக்தியே வந்துடும். இவ்வளவு எல்லாம் நம்ம என்னத்துக்கு கஷ்டப்பட்டு என்னத்துக்கு இருக்கணும், வேண்டவே வேண்டாம்னு முடிய வந்துடும். ஆனா அவர் அப்பவும் பொறுத்து அவர் ஜூலை 1962 பக்திவேதாந்த சுவாமி பிருந்தாவனத்தில் உள்ள ராதா தாமோதர கோவிலுக்கு சென்றார். அவர் தனது அங்க இருந்து அவரோட அறை இதுதான் இந்த அறை. இந்த இதுல ஜன்னல்ல இருந்து பார்த்தா வந்து கீழே வந்து தெரியுமா, I presume இது இந்த மாதிரிதான் வீடு. ஏன்னா அந்த இதுல இப்படி போட்டிருந்த ஒரு வீடு. அப்போ ஜன்னல்ல இருந்து ஃபுல் ஒரு பேக் தான் இருக்குமா, ஒரு ஜன்னல் தான் இருக்குமா. அந்த ஜன்னல்ல இருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட அறையிலிருந்து நகராமலேயே கோவிலை பார்க்க முடிந்தது.
மற்றும் பலிபீடத்தின் ஒரு பகுதியையும் 4 அடி உயர பிருந்தாவன சந்திர வடிவத்தையும் கருப்பு பளிங்க கிருஷ்ணர் தெய்வத்தை கிருஷ்ணதாச கவிராஜா பல 100 ஆண்டுகளுக்கு முன்பு வழிபட்டதை இவர் வந்து காண முடியும். அந்த தெய்வத்தை வந்து இவருக்கு அவரோட ரூம்ல இருந்தே அந்த இதுல விண்டோல இருந்து அவருக்கு பாக்குற ஒரு இது நல்ல ஒரு வியூ இருந்தது அவரோட ரூம்ல. எஸ், அடுத்தது யாரு? MNOPQR இது ருக்மணி மாதாஜி தான். ஹரே கிருஷ்ணா. படிங்க. நீங்க ஏன் போல ஈஷோபனிஷத் உங்களுக்கு கேட்க வேண்டாமா? இருக்கிற வரையும் நான் அனுப்பிடுவேன் தோன்றது. எழுதும்போது பாதி போரை மட்டுமே, பாதி பேரைக்கு போரை மட்டுமே, மற்ற பாதி வெளியிடப்பட்டது. பக்தி வேதாந்த சுவாமி தனது புத்தகங்கள் விற்கவும் முக்கிய நபர்களுக்கு வழங்கவும் தனியாக சென்றார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருக்கு தனிப்பட்ட பார்வையாளராக இருந்த புத்தகத்தை படித்து தனது கருத்தை எழுத ஒப்புக்கொண்டார். கல்வி அமைச்சர் முன்பு அவருக்கு உதவி மறுத்திருந்ததை இந்தியா முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் நிறுவன நூலகங்களுக்கு 50 பிரதிகளுக்கே ஆர்டர் செய்து அமைச்சகம் அவருக்கு 600 ரூபாய் மற்றும் பேக்கிங் மற்றும் தபால் கட்டணம் செலுத்தியது. மேலும் பக்தி வேதாந்த சுவாமி புத்தகங்களை நியமிக்கப்பட்ட நூலகங்களுக்கு அனுப்பினார். அமெரிக்க தூதரகம் 18 பிரதிநிதிகளை வாங்கியது. அவை காங்கிரசின் நூலகம் மூலம் அமெரிக்காவில் விநியோகிக்கப்பட்டது. 1964 ஜனவரியில் இந்திய துணை ஜனாதிபதி ஜாகிர் ஹுசைனுடன் நேர்காணல். அவர் ஒரு முஸ்லிம் என்றாலும் பக்தி வேதாந்த சுவாமியின் ஸ்ரீமத் பாகவதத்தை பாராட்டி எழுதியிருந்தார். உங்கள் ஸ்ரீமத் பாகவதம் என்ற புத்தகத்தை மிகுந்த ஆர்வத்துடனும் லாபத்துடனும் படித்தேன். அதை என்னிடம் முன்வைக்க உங்களை தூண்டிய அவன்தான் சிந்தனைக்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். ஹரே கிருஷ்ணா. வந்து எழுதுவது வந்து பாதி போர். ஏதோ எழுத ஆரம்பிச்சானாக்கா ஒரு ஹாஃப் பேட்டில் ஒன் அப்படின்னு. அப்புறம் என்னது இன்னும் இருக்கே, எழுதியாச்சுன்னா முடிஞ்சு கொடுத்தா அது அப்புறம் பிரிண்ட் பண்ணோம். அது கரெக்டா பிரிண்டிங் அந்த இதெல்லாம் ப்ரூஃப் ரீட் பண்ணோம். அதெல்லாம் நிறைய வேலை இருக்கு. ஸோ எழுதி முடிச்சாச்சுன்னா அது வந்து ஒன்லி ஹாஃப் ஒர்க் இஸ் டன். அப்புறம் மற்ற பாதி வெளியிடுவது பாதியும் பண்றதுக்கு ஆனா பண்ணி நிறைய இந்த மாதிரி பண்ணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி போரா இருக்கும். இப்போ வந்து நல்ல ஃபேஸ் வர ஆரம்பிச்சு. பக்தி வேதாந்த சுவாமி தனது புத்தகங்களை விற்கவும் முக்கிய நபர்களுக்கு வழங்கவும் தனியாக சென்றார். இப்ப நிறைய பிரிண்ட் எல்லாம் பண்ணி ஒருத்தருக்கு கொடுக்கலாம், விநியோகம் பண்ணலாம் சொல்லிட்டு போறார். டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவருக்கு தனிப்பட்ட பார்வையாளர்களாக இருந்து புத்தகங்களை படித்து தனது கருத்தை எழுத ஒப்புக்கொண்டார். நான் அதோட வந்து இதெல்லாம் எழுதுறேன். ஒருத்தரோட இது என்னது அங்கீகாரம் இருந்ததுன்னா இன்னும் நன்னா இருக்கு. யாரோ படிச்சு இந்த புக்கு நன்னா இருக்கு அப்படின்னு டாக்டர் ராதாகிருஷ்ணனே எழுதியிருக்காரு அப்படி அப்போ படிச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு இது வருங்க. அந்த மாதிரி ரிவ்யூ பண்றதுக்கு அவர் ஒப்புக்கொண்டார். அப்புறம் கல்வி அமைச்சகம் முன்பு அவருக்கு உதவியை மறுத்து இருந்தது. முன்னாடி வந்து இதெல்லாம் ஒன்றும் ஹெல்ப் பண்ண முடியாது சொன்ன அவளே இந்தியா முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பல்கலைக்கழகம் மற்றும் நிறுவன நூலகங்களுக்கு 50 பிரதிகளை ஆர்டர் செய்தது. அவளே முதல்ல ஹெல்ப் பண்றதுக்கு மறுத்தவாளே 50 புக்ஸுக்கு ஆர்டர் பண்ணிட்டா. இப்போ நல்ல ஃபேஸ் வர ஆரம்பிச்சுட்டோம் அவரோட லைஃப்லயும். ஒருத்தர் கீழே இருந்துன்னா எப்பவுமே கீழே இருக்க மாட்டா, அப்படி மேல வந்துட்டே இருப்பாளே. அதுதான் ஒரு எக்ஸாம்பிள். இவரோட லைஃப்லயும் வந்து நன்னா இருந்தார். அப்புறம் தரமட்டமானார். திரும்பி அவர் வந்து நல்ல பொசிஷனுக்கு வந்தாங்க. ஆனா ரொம்ப இது என்ன சொல்வா கஷ்டப்பாடு, ரொம்ப கஷ்டப்பட்டார். அப்புறம் 50 பிரதிகளை ஆர்டர் செய்தது. அமைச்சகம் அவருக்கு முதல்ல காசு கொடுத்துட்டான். 600 ரூபாய் மற்றும் பேக்கிங் செலவு, போஸ்டிங் செலவு இதெல்லாம் உண்டு. தபால் கட்டணம் எல்லாமே கொடுத்துட்டான். மேலும் பக்தி வேதாந்த சுவாமி புத்தகங்களை நியமிக்க அங்கெல்லாம் வந்து ஏற்பாடு கொடுக்கணுமோ அங்கெல்லாம் இதை ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டார். நூலகங்களுக்கு எல்லாம் அனுப்பிட்டார். அப்புறம் அமெரிக்க தூதரகம் 18 பிரதிகளை வாங்கியது. அப்புறம் இவா மாத்திரம் இல்லாம அமெரிக்கால இருந்த ஒரு ஆபீஸ் வந்து அவ வந்து 18 புக்ஸ் அவ வாங்கினான். அவை காங்கிரஸின் நூலகம் மூலம் அமெரிக்காவில் விநியோகப்பட்டன. அப்புறம் 1964 ஜனவரியில் இந்திய துணை ஜனாதிபதி ஜாகிர் ஹுசைன், அவர் முஸ்லிம் இருந்தாலும் அவருக்கு வந்து பக்தி வேதாந்த சுவாமியின் ஸ்ரீமத் பாகவதத்தை பாராட்டி எழுதினார். ரொம்ப நல்லா இருக்கு. அவர் முஸ்லீமா இருந்தா கூட இதை படிச்சு உள்ள கருத்தெல்லாம் பார்த்துட்டு அவர் ரொம்ப பெருமையா எழுதினார். அப்புறம் என்ன சொல்றாரு, உங்களின் ஸ்ரீமத் பாகவதம் என்ற புத்தகத்தை மிகுந்த ஆர்வத்துடன் லாபத்துடன் படித்தேன். அதை என்னிடம் முன்வைக்க உங்களை தூண்டி அன்பான சிந்தனைக்கு மீண்டும் நன்றி கூறுகிறேன். நார்மலி நம்ம நீங்க என்ன தெரியும், ஒரு முஸ்லீம் தானே, அவங்க வந்து இதை பத்தி he won't understand. நம்ம ஒரு ஜெனரல் ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் அதுதான் வரும்.
அப்படி இல்லாம நீ அட்லீஸ்ட் என்கிட்ட வந்து கொடுத்தியே, அதுக்கு வந்து ரொம்ப தேங்க்ஃபுல் அப்படின்னு நன்றி கூறுகிறேன். எஸ், படிப்படியா முன்னுக்கு போறாரு அவர். அடுத்தது யாரு மாதாஜி? ஆயிரத்தா எல்லாரும் ஒரு வாட்டி படிச்சுட்டாங்க. இல்ல இந்த மாதாஜி இருக்காளே, ரேவதி மாதாஜி படிங்க இருக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி இருக்கலா? இருக்கேன் மாதாஜி. போன் வந்து சத்தம் கேட்டது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுமா? படிங்க படிங்க. ஏஜே பக்தி வேதாந்த சுவாமி பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரிய புதுதில்லியில் ஜூன் 1964 ஒரே நிமிஷம் மூவ் ஆக மாட்டேங்குது இந்த சைட் 1964 நாடாளுமன்ற கட்டிடத்தில் சந்தித்தார். அடுத்த நாள் பக்தி வேதாந்த சுவாமிகள் சாஸ்திரிகளுக்கு கடிதம் எழுதினார். அவர் விரைவில் பிரதமரால் தனிப்பட்ட முறையில் கையொப்பமிடப்பட்ட பதிலை பெற்றார். அன்புள்ள சுவாமிஜி, உங்கள் கடிதத்திற்கு ஸ்ரீமத் பகவத்கீதையின் பிரதியை எனக்கு வழங்கியதற்காக நான் உங்களுக்கு நன்றியை இருக்கிறேன். நீங்கள் மதிப்புமிக்க வேலைகள் செய்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். நிறுவனங்களில் உள்ள நூல்களை இந்நூல பிரதிகளை வாங்கினால் நல்லது. அவர் அமெரிக்கா செல்வதற்கான தடையில் சான்றிதழ் தயாராக இருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பாஸ்போர்ட்டை பெறுவது மிகவும் கடினம். கிருஷ்ணா பண்டித் உதவினார். ஜூன் 10 அவரிடம் பாஸ்போர்ட் இருந்தது. சுமதி மொரார்ஜி ஜலதூத கப்பலில் இந்த டிக்கெட். ஹரே கிருஷ்ணா. சைடுல இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாம் நீ முங்கிட்டாள். கொஞ்சம் அப்படி மூவ் பண்ணு. வெறும் கடினம் அல்ல. கடினம் அல்ல. நாட் ஒன்லி அங்க. படிக்கட்டுமா? படிக்கட்டுமா? வேண்டாம். நீங்க மொபைல்ல படிக்கிறதுனால ஃபுல் ஸ்கிரீன் தெரியறது இல்லையா? அது மூவ் பண்ணா இன்னும் நிறைய வேர்ட் ஒரு லைன்லயும் ஒரு வேர்டை விட்டுருக்கேன். இன்னொரு படிக்கட்டுமா? சீக்கிரமா படிக்கட்டுமா மாதாஜி? ஒருத்தர் சீக்கிரம். வேண்டாம். அப்சல்யூட்லி நோ. இது அடுத்தது என்ன? நல்ல படிப்படியா அவர் மேல வந்து இருக்காரு. அப்போ ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரிக்கு புதுடெல்லியில் ஜூன் 64 நாடாளுமன்ற கட்டிடத்தில் சந்தித்தார். அங்க பார்த்துட்டு அடுத்த நாள் பக்தி வேதாந்த சுவாமிகள் பிரதமர் சாஸ்திரிக்கு கடிதமும் எழுதிட்டார். அவர் விரைவில் பிரதமரால் தனிப்பட்ட முறையில் கையொப்பமிட்ட பதிலை பெற்றார். வாங்கி பார்த்து படிச்சு அவரோட வந்து இது சொல்லுவாள் என்னது சிக்னேச்சர் போட்டு கொடுப்பாள் புக்ல. அந்த மாதிரி வந்து இது கையொப்பமிட்ட என்ன மாதாஜி? இல்ல நான் ஆட்டோகிராஃப் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆட்டோகிராஃப் தான் நினைச்சேன். தனிப்பட்ட முறையில் கையொப்பமிட்ட பதிலை பெற்றார். தட் மீன்ஸ் அவரே எழுதி அவர் இது எழுதல. நான் நினைச்சேன் புக்கில் ஆட்டோகிராஃப் போட்டு அப்படின்னு நினைச்சேனே. அப்படி இல்லை. ஆனா அவர் இது அக்செப்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இது என்னது அவரே பர்சனலா அவருக்கு லெட்டர் எழுதிட்டார். அன்புள்ள சுவாமிஜி, உங்கள் கடிதத்திற்கு மிக்க நன்றி என்று எழுதியிருக்கார். ஸ்ரீமன் பாகவதத்தின் பிரதியை எனக்கு வழங்கியதற்காக நான் உங்களுக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன். நீங்கள் மதிப்புமிக்க வேலை செய்கிறீர்கள் என்பதை நான் உணர்கிறேன். இதெல்லாம் நல்ல ஒரு பாசிட்டிவ் இதுதானே வருது. இதுக்கு முன்னாடி யாருமே கண்டுக்கலை. ஆனா இப்ப வந்து இவெல்லாம் வந்து சொல்லும் போது அவருக்கு உத்வேகம் வருது. அரசு நிறுவனங்களில் உள்ள நூலகங்கள் இந்நூலில் பிரதிகளை வாங்கினால் நல்லது அப்படி ஒரு ரெக்கமெண்டும் பண்றார். அப்புறம் அவர் வந்து அமெரிக்கா செல்வதற்கான தடையில்லா சான்றிதழ் NOC நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் தயாராக இருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அந்த இது என்னது ஃபாரின் போறவாத இதெல்லாம் உண்டு கமிஷன் அந்த புக் அந்த ஆபீஸ்ல இருந்து நோ இது அப்ஜெக்ஷன் ஈ கேன் கோ அப்ராட் ஆல்சோ அப்படின்னு எல்லாம் கரெக்ட் தான். பணம் வேணுமே. பாவம் பணத்துல வந்து மாட்டிவிட்டார். பாஸ்போர்ட் பெறுவது மிகவும் கடினம் அல்ல. கிருஷ்ணா பண்டிட் உதவினார். ஜூன் 10க்குள் அவரிடம் பாஸ்போர்ட்டும் இருந்தது. சுமதி மொரார்ஜி இவர் தான் வந்து கடைசியில ரொம்ப கெஞ்சி எல்லாம் பார்த்தா இவ ஃபர்ஸ்ட் வந்து உள்ளே அனுப்ப மாட்டேன் உங்களை. நீங்க அங்க போயிட்டு எவ்வளவு வயசாயிடுச்சு உங்களுக்கு, நீங்க அங்க போயிட்டு போனா கஷ்டப்படுவாள், அங்க எவ்வளவு குளிர் தெரியுமா, நான் அனுப்ப மாட்டேன், நான் உங்களை ரெக்கமெண்ட் பண்ணிப்போம். அந்த காலத்துல ரொம்ப பெரிய ஒரு என்னது செல்வந்தர்னா என்னது ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். இப்ப பணம் எல்லாம் நிறைய இருக்கு, நல்லா அவரோட கையில பவர் எல்லாம் இருந்தது. ஆனா அப்ப கெஞ்சி பார்த்தாரு, ப்ளீஸ் எனக்கு வந்து அங்க இன்னும் ஆளையெல்லாம் வச்சு பார்த்தா ஒன்னும் வேலை முடியறது இல்லை. இப்ப இவரே போய் வந்து அவரோட ஆபீஸ்ல போய் பார்த்தெல்லாம் பேசுறாரு. ஆனா சொல்றாரு இல்லை நான் அனுப்ப மாட்டேன். அப்படி இல்லை, இவர் போனப்பதான் சரி இவ்வளவு சொல்றாரே அனுப்புறேன், உங்களுக்கு வந்து டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்றேன், நீங்க வந்து போங்க அப்படின்னு. ஆனா இவரோட என்ன கன்சர்ன்னாக்கா நீங்க வந்து போயிட்டு அங்க போய் மாட்டிக்க கூடாது. அங்க வந்து உங்களுக்கு வயசாயிடுச்சு. ஏன்னா இவர் போற டைமே அவருக்கு 70 வயசு. அப்புறம் அங்க குளிரு, அங்க யாரையும் தெரியாது, ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனா ஒண்ணு மாத்திரம் சொல்லியிருந்தா, அது எப்போ சொல்லிட்டே இருப்பார், அவர் நினைச்சுட்டே இருப்பார். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அவர் சுமதி மொரார்ஜி என்ன சொல்லியிருக்கா, உங்களோட என்ன வேலையை நினைச்சுட்டு போறீங்களோ அதை முடிச்சுட நீங்க ஆகும். அந்த வேர்டு வந்து அவருக்கு வந்து அப்படின்னா என்ன அர்த்தம், நான் திரும்பி இங்க இருக்கணும், என்ன கஷ்டம் வந்தாலும் இங்க இருக்கணும். என்ன சுமதி மொரார்ஜி அவர் சொல்லியிருக்கார்,
சோ அந்த இவர் சொல்லியிருக்க டிக்கெட்லாம் ஏற்பாடு பண்ணும்போது என்ன சொன்னா, அவங்க என்ன நோக்கத்தோட போறீங்களோ அதை முடிச்சுட்டு நீங்க வாங்க சொல்லியிருக்கேன். அப்ப நான் என்னோட வேலை முடிச்சுட்டு தான் வர போறேன். அது வந்து அவருக்கு ஒரு உத்வேகமா இருந்தது. அப்புறம் அவர் வந்து ஜலதூதா கப்பலில் இலவச டிக்கெட்டு ஏற்பாடு பண்ணினார். எஸ், இது ஒண்ணு நான் படிக்கவே இல்லை. எத்தனை மிஸ்டேக் இருக்கோ தெரியாது. அடுத்தது யாரு? இந்த பிரபுஜி தான். அருள் செல்வம் பிரபுஜி படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. அமெரிக்கா பயணம். அமெரிக்கா பயணம். ஷீல பிரபுபாதர் தனது 69வது பிறந்த நாளுக்கு சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். அவர் சிந்தியா ஸ்டீம்ஷிப் நிறுவனத்தின் உரிமையாளரான ஸ்ரீமதியிடம் இருந்து நியூயார்க் செல்ல இலவச டிக்கெட்டை பெற்றார். சுமதி மொராஜி ஜலதுதா என்ற சிறிய வானிலை கொண்ட சரக்கு கப்பலில் அவர் மட்டுமே பயணித்தார். அவர் கைவசம் ஒரு சூட்கேஸ், குடை, உலர் தானியங்கள், சுமார் $7 மதிப்புள்ள இந்திய நாணயம், தோராயமாக 40 ரூபாய் மற்றும் பல புத்தக பெட்டிகள் இருந்தன. பல ஆண்டுகளுக்கு பிறகு ஷீல பிரபுபாதர் இந்தியாவிலிருந்து ஜலதூதா என்ற நீராவி கப்பலில் பயணம் செய்த போது வைத்திருந்த நாட்குறிப்பை ஒரு சீடர் கண்டுபிடித்தார். இந்த நாட்குறிப்பு மின்னணு வடிவில் கிடைக்கிறது. தி ஜலதூதா டைரி அதன் உள்ளே வங்காள மொழியில் கையால் எழுதப்பட்ட ஒரு கவிதை இருந்தது. அதில் ஷீல பிரபுபாதர் பாஸ்டன் துறைமுகத்திற்கு வந்த பிறகு கப்பலில் எழுதியிருந்தார். மேற்கிந்திய நாகரிகம் பற்றிய ஷீல பிரபுபாதரின் முதல் அபிப்பிராயங்களை இந்த கவிதை அழகாக படம் பிடித்தது. அமெரிக்காவின் நனவை மாற்றுவதற்கான அவரது இதயபூர்வமான உறுதியை வெளிப்படுத்துகிறது. ஷீல பிரபுபாதர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மீதான தனது தாழ்மையான நம்பிக்கையையும் ஆங்கில மொழி பேசும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உருவின் போதனைகளை பரப்ப அவருக்கு அறிவுறுத்திய அவரது ஆன்மீக குருவின் சிறப்பு அறிவுறுத்தலையும் வெளிப்படுத்தினார். என் அன்பான பகவான் கிருஷ்ணரே, இந்த கிருஷ்ண உணர்வின் செய்தியை அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் மிகவும் துரதிருஷ்டமானவன், தகுதியற்றவன் மற்றும் மிகவும் வீழ்ச்சி அடைந்தவன். எனவே நான் உங்கள் ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். அதனால்தான் நான் அவர்களை சமாதானப்படுத்த முடியும். ஏனென்றால் நான் சொந்தமாக அவ்வாறு செய்ய சக்தியற்றவன். இந்த ஆழ்நிலை செய்தி அவர்களின் இதயங்களை ஊடுருவி செல்லும் போது அவர்கள் நிச்சயமாக பூரிக்கப்பட்டதாக உணர்வார்கள். இதனால் வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சியற்ற நிலைகளிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். இந்த கவிதை செப்டம்பர் 16, 1900 மாறிடுச்சு. மாறிடுச்சு இல்ல, கொண்டு வந்துட்டேன், படிங்க. மாறிட்டு 1965 எழுதப்பட்டது. 12 ஆண்டுகளுக்கு பிறகு நவம்பர் 16, 1977 அன்று ஷீல பிரபுபாதர் தனது 81வது வயதில் இந்தியாவின் விருந்தாவனத்தில் காலமானார். ஷீல பிரபுபாதர் இந்த சுருக்கமான காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் பெரும்பாலானோர் ஓய்வு பெற தயாராக இருக்கும் வயதில் என்ன சாதித்தார்? கப்பலில் இருந்த கேப்டன் அருண் பாண்டியனின் தலைமையில் ஜலதுதா அவரது மனைவியும் காலை 9 மணிக்கு புறப்பட்டது. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 13, 1965 ஷீல பிரபுபாதர் தனது அடைத்த அறையில் அமர்ந்தார்.
அது கடலின் அசைவுடன் முன்னும் பின்னுமாக உருண்டது. அவருக்கு கடல் நோய், மயக்கம் மற்றும் வாந்தி ஏற்பட்டது. அவருக்கு 2 மாரடைப்புகளும் ஏற்பட்டன. ஆனால் கிருஷ்ணரின் கருணையால் அவர் உயிர் பிழைத்தார். ஜலதூதா 37 நாட்களுக்கு பிறகு நியூயார்க் துறைமுகத்தை வந்தடைந்த போது ஸ்ரீல பிரபுபாதர் முற்றிலும் தனியாக இருந்தார். அவர் யாரையும் அறியாத வகையில் அமெரிக்காவிற்கு வந்திருந்தார். எந்த உதவியும் இல்லாமல் கப்பலில் அவர் வைத்திருந்த சொற்பமான சொத்துக்களுடன். அவரிடம் பணம் இல்லை, நண்பர்கள் இல்லை, பின்பற்றுபவர்கள் இல்லை. அவரது இளமை இல்லை, நல்ல ஆரோக்கியம் இல்லை, அல்லது முழு மேற்கிந்திய சமூகத்திற்கும் வேதங்களின் ஆன்மீக அறிவை வழங்குவதற்கான தனது தொலைநோக்கு நோக்கத்தை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பது பற்றிய தெளிவான யோசனை கூட இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்போ வந்து சிந்தியா ஸ்டீம்ஷிப் அது வந்து அந்த மொரார்ஜி அந்த மாதாஜி பேர் போட்டிருந்தாரு. அவளோட இதுதான், அவள் ஸ்டீம்ஷிப் கம்பெனி அவளோட தான். ஷீ இஸ் ஓனர் ஆஃப் தட் கம்பெனி. அதனாலதான் வந்து அவ ஷிப்லயே போறதுக்கு அனுமதி சீட்டு வாங்கி கொடுத்திருக்கா. ஸ்ரீல பிரபுபாத் தனது 69 பிறந்த நாளுக்கு சில நாட்களுக்கு முன்புதான் அமெரிக்காவுக்கு புறப்பட்டார். இதுல இந்த ஜலதூதா கப்பல்ல. அவர் சிந்தியா ஸ்டீம்ஷிப் நிறுவனத்தின் உரிமையாளரான ஸ்ரீமதி சுமதி மொரார்ஜி அவரிடம் வந்து இலவச டிக்கெட்டை பெற்றார். அப்புறம் வந்து சிறிய வானிலை கொண்ட சரக்கு கப்பலில் அவர் மட்டுமே பயணித்தார். வேற யாருமே இட்ஸ் நாட் இது இல்லையா, எனக்கு கஸ்டமர் மனுஷா போற மாதிரி கப்பல் இல்லையே, எல்லாம் சரக்கு கப்பல். அதனால அவர் போனம் பிடிவாங்க பிடிச்சானே சரி போங்க அப்படின்னு. அவர் கைவசம் என்னெல்லாம் இருந்தது, ஒரு சூட்கேஸ், குடை, உலர் தானியங்கள், அப்புறம் சுமார் $7 அந்த காலத்து மதிப்புல ஒரு 40 ரூபா அப்படின்றான், மற்றும் பல புத்தக பெட்டிகள். அதனாலதான் பிரிண்ட் பண்ணிட்டே இருந்தாரு. பிரச்சாரம் பண்றதுக்கு தானே போனங்க. பல ஆண்டுகளுக்கு பிறகு ஸ்ரீ பிரபுபாதை இந்தியாவில் இருந்து ஜலதூதா என்ற நீராவி கப்பலில் பயணம் செய்த போது வைத்திருந்த நாட்குறிப்பு டைரி மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். அது இவளுக்கு கிடைச்சது. அதுல வந்து தி ஜலதூதா டைரின்னு சொல்லிட்டு அவளுக்கு வந்து மின்னூல் வடிவில் கிடைக்கிறது. அதன் உள்ளே வங்காள மொழியில் கையால் எழுதப்பட்ட ஒரு கவிதை இருந்தது. அதுல எழுதியிருக்காரு, நான் அப்படி போறேன் பகவானேன்னு சொல்லிட்டு ரொம்ப இது என்ன சொல்றான், ரொம்ப இதுலதான் பகவான்கிட்ட அப்படி வேண்டினா இது வேணும் இல்ல, நான் போறேன், இதெல்லாம் என்னால முடியுமா அப்படின்னு பாட்டு ரொம்ப உருக்கமா இருக்கும். அது ஸ்ரீல பிரபுபாத பாஸ்டன் துறைமுகத்திற்கு வந்த பிறகு கப்பலில் எழுதியிருந்தார். மேற்கத்திய நாகரிகம் பற்றிய ஸ்ரீல பிரபுபாதரின் முதல் அபிப்பிராயங்களை இந்த கவிதை அழகாக படம் பிடித்து அமெரிக்காவின் நனவை மாற்றுவதற்கான அவரது இதயபூர்வமான உறுதியை வெளிப்படுகிறார். எப்படி அங்க போயிட்டு ஹிப்பியே வாழ இருக்காங்க, எல்லாரும் நான் மாத்துறேன், என்னோட குருஜி அதானே எனக்கு சொல்லியிருக்காரு. அங்க போயிட்டு மேற்கத்திய பாশ্চাத்திய தேசத்தாரின்னு நம்ம படிக்கிறோமே, அதான் பாশ্চাத்திய தேசம்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ். அங்க போயிட்டு அவர் குருஜி சொன்னதுனால இவர் சொன்னதுனால நான் போறேன். ஆனா என்னால எப்படி முடியும் தெரியாது. நான் என்ன எழுதியிருக்காரு, ஸ்ரீல பிரபுபாத பகவான் கிருஷ்ணன் மீதான தனது தாழ்மையான நம்பிக்கையையும் ஆங்கில மொழி பேசும் உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வின் போதனைகளை பரப்ப அவருக்கு அறிவுறுத்திய அவரது ஆன்மீக குருவின் சிறப்பு அறிவுறுத்தலையும் வெளிப்படுத்தினார். என் அன்பான பகவான் கிருஷ்ணரே, இந்த கிருஷ்ண உணர்வின் செய்தியை அவர்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? நான் மிகவும் துரதிர்ஷ்டமானவன், தகுதியற்றவன் மற்றும் மிகவும் வீழ்ச்சி அடைந்தவன். அவரே எல்லாம் வீழ்ச்சி அடைந்தவன், தகுதியற்றவன், நம்ம எல்லாம் எந்த முக்குன்னு தெரியல. எனவே நான் உங்கள் ஆசீர்வாதத்தை நாடுகிறேன். அதனால் நான் அவர்களை சமாதானப்படுத்த முடியும். நீங்க ஆசீர்வாதம் பண்ணாதான் என்னால் வந்து அவளை எல்லாம் திருத்த முடியும். ஏனென்றால் நான் சொந்தமாக அவ்வாறு செய்ய எனக்கு சக்தி அற்றவன், என்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஆழ்நிலை செய்தி அவர்களின் இதயங்களை ஊடுருவி செல்லும் போது அவர்கள் நிச்சயமாக பூரிக்கப்பட்டவராக உணர்வார்கள். இதனால் வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சியற்ற நிலைகளிலிருந்தும் அவர்கள் விடுதலை பெறுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அந்த இதுல போயம் எழுதுற இந்த கவிதை பின்னாடி வந்தது. இந்த கவிதை செப்டம்பர் 18, 1965 எழுதியிருக்காரு. 12 ஆண்டுகளுக்கு பிறகு நவம்பர் 14, 1977 அவர் வந்து 81வது வயதில் அவர் இறந்தும் போயாச்சு. பிருந்தாவனத்துல காலமானார். அப்ப என்ன வித்தின் 12 இயர்ஸ்ல அவர் வந்து என்னெல்லாம் பண்ணியிருக்கார், அதுதான் நம்ம வந்து அவரோட ஃபுல் லைஃப் ஹிஸ்டரி. 12 இயர்ஸ்ல அவர் இந்த இஸ்கான் வந்திருக்குன்னா பிகாஸ் ஆஃப் ஹிஸ் எஃபர்ட்ஸ். ஸ்ரீல பிரபுபாத இந்த சுருக்கமான காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் பெரும்பாலானோர் மோஸ்ட்லி 60 வயசுல போரும்பா, அங்க கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, கண்ணு தெரியல, காது கேட்கலன்னு உட்காந்துருக்கோம். 70 வயசுல அவர் வந்து எவ்வளவு தைரியமா, யாரும் இல்ல கூட, பெரும்பாலானோர் ஒழிவு பெற தயாராக இருக்கும் வயதில் என்ன சாதித்தார்? பெரிய அளவுல என்னவோ சாதிச்சிருக்கார்.
கப்பலில் இருந்த கேப்டன் அருண் பாண்டியா அவரின் தலைமையில் ஜலதூதா வந்து அவர் தான் கேப்டன். அவர் வந்து ஓட்டின்னு போறார். ஆனா எவ்வளவு நாள் எடுத்து இந்த 37 எவ்வளவு போட்டிருக்கேன். அவரது மனைவியும் அவர் மனைவி இருந்தால் காலை 9 மணிக்கு புறப்பட்டது. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 13, 65. ஸ்ரீல பிரபுபாத தனது அடைத்த அறையில், அங்க ரூம் எல்லாம் அப்படித்தானே இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி ரூம்ஸ் இருக்கும். பெரிய கப்பல்னா ரூம் எவ்வளவு பெருசா இருக்கும். அதுல வந்து அந்த இது ரூம் அடைஞ்ச ரூம் இருந்தது. வெளியில பார்த்தா என்ன தண்ணி தான் தெரியும், வேற என்ன தெரியும், ஒண்ணு கண்ணுக்கு தெரியாது. அப்ப டெஃபினட்டா சிக்னஸ் வந்துடும். சி சிக்னஸ் சொல்லுவாங்க, அது வந்துருது அவருக்கு. அது கடவுளின் அசைவிட முன்னும் பின்னுமாக உருண்டது அவருக்கு. கடல் நோய், அதான் சிக்னஸ், மயக்கம், வாந்தி எல்லாம் வந்தது. அப்புறம் 2 மாரடைப்பும் வந்தது அந்த கப்பல் அங்க போய் சேரத்துக்குள்ள. ஆனால் கிருஷ்ணன் கருணையால் அவர் உயிர் பிழைத்தார். ஜலதுதா 37 நாட்களுக்கு பிறகு, ஆல்மோஸ்ட் இது 1.5 இல்ல, 1 மாசம் 7 நாள், நியூயார்க் துறைமுகத்துக்கு வந்தடையும் போது ஸ்ரீல பிரபுபாதம் முற்றிலும் தனியாக இருந்தார். யாரும் இல்ல கூட. அவர் யாரையும் அறியாத வகையில் அமெரிக்காவிற்கு வந்திருக்கிறார். எந்த உதவியும் இல்லாமல் வெறும் ஒரு டிக்கெட் மாத்திரம் ஃப்ரீயா, வேணா உண்மை கெஞ்சி கூட்டாருன்னு சொல்லிட்டு அந்த மாதாஜி வந்து கொடுத்துருக்கா டிக்கெட், சரி போ அப்படின்னு கொடுத்துருக்கா. ஆனா வேற யாருமே கிடையாது, உதவி இல்லை. கப்பலில் அவர் வைத்திருந்த சொற்பமான சொத்துக்கள், என்ன ஒரு கொடை, அவரோட ஒரு பெட்டி, அவரிடம் பணம் இல்லை, நண்பர்கள் இல்லை, பின்பற்றுவர்கள் இல்லை, அவரது இளமை இல்லை, மெயினா இளமை இல்லை, நல்ல ஆரோக்கியம் இல்லை, அல்லது முழு மேற்கத்திய சமூகத்திற்கும் வேதங்களை, ஆன்மீக அறிவை வழங்குவதற்கான தனது தொலைநோக்கு நோக்கத்தை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று பற்றிய தெளிவான யோசனை கூட இல்லை. அங்க போய் என்ன பண்ண போறோம், எங்க ஆரம்பிக்க போறோம், எங்க போய் இருக்க போறோம், ஒண்ணுமே ஒரு ஐடியா இல்லை. ஜஸ்ட் கம். இமேஜின் ஒரு காட்டுல விட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன் பாவம். எஸ், இதுதான் அந்த பாட்டு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. गुरु कृपा कोइले कृष्णा अध मेर प्रति किला गिया नीले हेता गुरु ये बेगति। गुरु कृपा कोइले कृष्णा आचे के चोगर जात बा ये अनुमानी नहीं के नानी बीने उग्र स्थानी रजस्तमो गुणेरा सबे अर्चना वासुदेव कथा रुचि नहीं छे प्रसन्ना। गुरु कृपा कोइले कृष्णा तबे जाड़ी तबा कृपा होई है तुकी सकले संभव होई तुम्हीचे कौतुकी कि भावे भुजले तारा भुजे से रसा गीता कृपा करो प्रभु होरी निज भाषा। गुरु कृपा कोइले कृष्णा तुम्हारा इच्छाया सब होई माया बसा तुम्हारा इच्छाया नसा माया परसा तपा इच्छा होई जड़ी तदेरा उद्धार बुझी बेनी छाए तबे तथा छे तुमान। गुरु कृपा कोइले कृष्णा भगवती कदाचित पावतर धीरा हैया सुने जड़ी पानी बार बार रजस्त मोहट तबे तैबे निस्तार हृदयेर भद्रा सबे गुची बेता। गुरु कृपा कोइले कृष्णा की कोरे बुझाबो कदा करो छे सही सूत्रामी दिनाहीन कोनो शक्ति ना अताचायेन च प्रभु कथा बोली बरे जे तुम्हारा इच्छा प्रभु करो बारी। गुरु कृपा कोइले कृष्णा अखिल जगत गुरु वचन छे मर
अलंकर्ता कोरी बार कमत टमार तपा कृपा हले मोर कथा शुद्ध हबे सुनिया सबरा शोका दुख जे गुचिबे गुरु कृपा कोइले कृष्णा अनिया छो जड़ी प्रभु अमरे नचते नचावो प्रभु नचावो चिमटे कसेरा बोतली जाता नचाव से मटे भक्ति नहीं वेदा नहीं वेय गुबी तारो भक्ति वेदांत नाम वे सार्थक कोरो कृपा कोइले कृष्ण अधमीर प्रति किला गिया मिले गेता कोरो ये बेगति कोरो कृपा कोइले कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे ரொம்ப உருக்கமா எழுதியிருக்காரு. என்ன நச்சாவோ எல்லாம் போடுறாரு. உனக்கு என்ன ஆட்டி வைக்கணுமா ஆட்டு நல்லா நச்சாவோ பிரபு நச்சாவோ செய்ய மாட்டேன் என்ன நல்லா ஆட்டி வை உனக்கு என்னெல்லாம் தோன்றதோ நீ ஆட்டி வை அப்புறம் இங்கே உனக்கு என்ன துமாரா இச்சா உனக்கு என்ன இச்சையா இருக்கோ அதை நீ நடத்து என்ன எங்கிட்ட எல்லாம் ஒண்ணுமே கிடையாது துமாரா இச்சா என்ன நல்லா குழைக்க வைக்கணும்னு நினைச்சா நீ அது பண்ணு இல்ல என்னோட ஃபெயிலியர் ஆகணும் அப்படின்னா நீ அது போல பண்ணு ஐ எம் ரெடி ஃபார் போத் அப்பா அவ்வளோ ஒரு பக்தி எஸ் இது யார் படிக்கிறாள் அடுத்தது மீனிங் படிக்கிறா இல்லாட்டி நான் விடுன்னு படிச்சோம் அப்படின்னு என் அன்பான பகவான் கிருஷ்ணா என் அன்பான பகவான் கிருஷ்ணா இந்த பயனற்ற ஆன்மா மீது நீங்கள் மிகவும் கருணை காட்டுகிறீர்கள் ஆனால் நீங்கள் ஏன் என்னை உங்களை அழைத்து வந்தீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை இப்போது நீங்கள் என்னுடன் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் யூ ஹேவ் மேட் மீ டு கம் ஹியர் ஓகே இப்ப நீங்க என்ன வேணும் என்ன வச்சு நீங்க பண்ணுங்க அப்படின்னு ஆனால் உங்களுக்கு இங்கு ஏதாவது வியாபாரம் இருப்பதாக நான் நினைக்கிறேன் இல்லை எனில் ஏன் என்னை இந்த பயங்கரமான இடத்திற்கு கொண்டு வருவீர்கள் இங்குள்ள பெரும்பாலான மக்கள் அறியாமை மற்றும் பேரார்வத்தின் பொருள் முறைகளால் மூடப்பட்டுள்ளனர் பௌதிக வாழ்க்கையில் மூழ்கி அவர்கள் தங்களை மிகவும் மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் நினைக்கிறார்கள் எனவே வாசுதேவரின் ஆழ்நிலை செய்தியில் அவர்களுக்கு சுவை இல்லை அவர்களால் எப்படி புரிந்து கொள்ள முடியும் என்று தெரியவில்லை ஆனால் நீங்கள் மிகவும் நிமிடத்துவம் வாய்ந்த மாயாவாதி என்பதால் உங்கள் காரணமற்ற கருணை எல்லாவற்றையும் சாத்தியமாக்கும் என்பதை நான் அறிவேன் பக்தி சேவை படிக்கட்டுமா மாதாஜி படிக்கட்டுமா நான் படிச்சுடுறேன் பக்தி சேவையின் மெல்லிசையை அவர்கள் எப்படி புரிந்து கொள்வார்கள் ஆண்டவரே உமது செய்தியை பற்றி அவர்களை நம்ப வைக்க நான் உமது கருணைக்காக வெறுமனே ஜபிக்கிறேன் ஜஸ்ட் எனக்கு நீங்க தான் ஹெல்ப் பண்ணோம் அப்படி ஃபுல் சரணடைஞ்சாச்சு உனது விருப்பத்தால் அனைத்து உயிரினங்களும் மாயையான ஆற்றலின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்துள்ளன எனவே நீங்கள் விரும்பினால் உங்கள் விருப்பத்தின் மூலம் அவர்களும் மாயையின் பிடியில் இருந்து விடுவிக்கப்படலாம் நீங்கள் அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் எனவே அவர்களின் விடுதலையை நீங்கள் விரும்பினால் மட்டுமே அவர்கள் உங்கள் செய்தியை புரிந்து கொள்ள முடியும் ஸ்ரீமத் பாகவதத்தின் வார்த்தைகள் உனது அவதாரம் நிதானமான ஒருவன் அதை மீண்டும் மீண்டும் கீழ்ப்படிந்த செவியற வரவேற்புடன் பெற்றால் அவனால் உமது செய்தியை புரிந்து கொள்ள முடியும் அறியாமை மற்றும் பேரார்வம் ஆகியவற்றின் தாக்கத்தில் இருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு இதனால் இதயத்தின் மையத்தில் புரிந்துள்ள அனைத்து அசுப காரியங்களும் மறைந்துவிடும் கிருஷ்ண உணர்வின் இந்த செய்தியை நான் எப்படி அவர்களுக்கு புரிய வைப்பேன் நான் மிகவும் துரதிருஷ்டமானவன் தகுதியற்றவன் மற்றும் மிகவும் வீழ்ச்சி அடைந்தவன் எனவே நான் உங்கள் ஆசீர்வாதத்தை நாடுகிறேன் அதன் மூலம் நான் அவர்களை நம்ப வைக்க முடியும் ஏனென்றால் நான் என் சொந்த முயற்சியால் செய்ய சக்தியற்றவர் எப்படியோ ஆண்டவரை உண்மை பற்றி பேசுவதற்காக என்னை இங்கே அழைத்து வந்தீர்கள் இனி என் இறைவா என்னை வெற்றியாக்குவதும் தோல்வியாக்குவதும் உங்களுடைய விருப்பம் அனைத்து உலகங்களின் ஆன்மீக குருவே நான் உங்கள் செய்தியை மீண்டும் மீண்டும் உரைக்க முடியும் எனவே நீங்கள் விரும்பினால் அவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எனக்கு பேசும் ஆற்றலை நீங்கள் செய்யலாம் உமது காரணமற்ற கருணையினால் மட்டுமே என் வார்த்தைகள் தூய்மையாகும் இந்த ஆழ்நிலை செய்தி அவர்களின் இதயங்களை ஊடுருவி செல்லும் போது அவர்கள் நிச்சயமாக
பொலிவுற்றிருப்பதை உணர்வார்கள். இதனால் வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சியற்ற நிலைகளிலிருந்தும் விடுதலை பெறுவார்கள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆண்டவரே, நான் உமது கைகளில் ஒரு பொம்மை போல இருக்கிறேன். ஆகவே நீங்கள் என்னை இங்கு நடனமாட அழைத்து வந்தீர்கள் என்றால் என்னை நடனமாட செய்யுங்கள், என்னை நடனமாட செய்யுங்கள். ஆண்டவரே, நீங்கள் விரும்பியபடி என்னை நடனமாடுங்க, என்னை எப்படி வேணா ஆட்டி வைங்க அப்படின்னு. எனக்கு பக்தி இல்லை, எனக்கு அறிவு இல்லை என்ன, ஆனால் கிருஷ்ணரின் புனித நாமத்தில் எனக்கு வலுவான நம்பிக்கை உள்ளது. நான் பக்தி வேதாந்தனாக நியமிக்கப்பட்டுள்ளேன். இப்போது நீங்கள் விரும்பினால் பக்தி வேதாந்தாவின் உண்மையான நோக்கத்தை உங்களால் நிறைவேற்ற முடியும். ரொம்ப உருக்கமான ஒரு இது எழுதினேன். எஸ், இப்போ இதுல இருந்து நம்ம படிக்கலாம். இப்ப பிரபுஜி படிச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஜெயஸ்ரீ மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. செப்டம்பர் 17, 1965 பாஸ்டன் காமன்வெல்த் அது என்ன மாதாஜி மேல அடைந்தது. காமன்வெல்த் பியரை அடைந்தது. செப்டம்பர் 19, 1965 நியூயார்க் துறைமுகத்தை அடைந்தது. பல்டடில் OMCA-வில் கோபால் அகர்வால் மற்றும் அவரது மனைவி சாலி அகர்வால் ஆகியோருடன் தங்கினார். சாலி அகர்வாலின் சமையலறையில் மதிய உணவை சமைப்பது. அவர் அரிசி, காய்கறிகள் மற்றும் ஒரே நேரத்தில் ரொட்டி தயாரிப்பதற்கு தனித்தனி அளவுகளுடன் பித்தளை பாத்திரத்தில் தனது உணவை தயாரிக்கிறார். செப்டம்பர் 22, 1965 அவர் உள்ளூர் செய்தித்தாள் பட்லர் ஈகிள் பின்வரும் கதையுடன் மேலே அவர் புகைப்படத்தை அச்சிட்டது. சரளமான ஆங்கிலத்தில் இந்து வழிபாட்டு முறையின் பக்தர் மேற்கு நாடுகளுக்கு செல்வதற்கான ஆணையத்தை விளக்குகிறார். தலைப்பு பக்தி யோகாவின் தூதர். ஹரே கிருஷ்ணா. பாஸ்டன் காமன்வெல்த் பேர் அப்ப எப்போ 65 செப்டம்பர் 17, 1965 65 தான் போய் சேர்றது. அதுக்கப்புறம் செப்டம்பர் 19 2 நாள்ல எங்க நியூயார்க் துறைமுகத்தை அடையிறது. ஏன்னா ஒரு இடமா அப்படி நிறுத்திட்டு தான் போக முடியும், கப்பல் ஒரேடியா போகாது. கடைசியில அங்க நியூயார்க் எப்போ வந்தது? செப்டம்பர். இவர் எப்ப இறங்கினார்? ஜூலைல இறங்கியிருக்கார். செப்டம்பர்ல தான் வந்து சேர்ந்திருக்கார். பட்லரில் YMCA-வில் கோபால் அகர்வால் மற்றும் அவரது மனைவி சாலி அகர்வால் சாலி. அப்ப அந்த சாலி அகர்வால் அவ வீட்டுல தங்கி இருக்கார். ஆனா இவரோட சமையல்ல இவர் தான் பாத்துப்பார். ஏன்னா அவள் தான் நான்வெஜ் சாப்பிடப்படுவாங்க, இருக்கிற அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. கொஞ்ச நாள் இருந்து பாக்குறார். அப்புறம் அவளே சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், எங்களால எல்லாம் கஷ்டமா இருக்கு, நீங்க இங்க உங்களோட சமையல் பண்ணிக்கிறேன், ஆனா உங்களுக்கு முன்னாடி எங்களால வந்து ஒரு டீ குடிக்க முடியல, காஃபி குடிக்க முடியல, நான்வெஜ் சாப்பிட முடியறதுல, வெங்காயம் பூண்டல கூட எங்களுக்கு சாப்பிட முடியல, கஷ்டமா இருக்குன்னு இவர் அந்த இடத்துல இருந்து வெளியில போறார். அதெல்லாம் ஒரு ஸ்டோரி அவரோட படிக்கணும். சாலி அகர்வாலின் சமையலறையில் மதிய உணவை சமைப்பது. அவர் அரிசி, காய்கறிகள் மற்றும் ஒரே நேரத்தில் ரொட்டி தயாரிப்பதற்கு தனித்தனி அளவுகளுடன் பித்தளை பாத்திரத்தில் தனது உணவை தயாரிக்கிறார். எல்லாத்தையும் ஒரே நேரத்தை எல்லாம் பண்ணுவான். He was very great cook also. அப்புறம் செப்டம்பர் 22, 1965 அவர் உள்ளூர் செய்தித்தாள் பட்லர் ஈகிள்னு சொல்லிட்டு ஒரு செய்தித்தாள் இருந்தது. பட்லர் வந்து ஒரு இடத்தோட பேர். அதுல வந்து YMCA ஏதோ ஒரு பட்லர் ஈகிள் பின்வரும் கதையுடன் மேலே அவர் புகைப்படத்தை அச்சிட்டது. அவ வந்து ஸ்லோலி அவர் வந்து ஃபேமஸ் ஆரம்பிச்சோன்னா வந்து ஒரு கதை என்ன இதான் பின்னாடி எழுதியிருக்கேன், அது எழுதிட்டு அவரோட போட்டோவும் பிரிண்ட் பண்ணிட்டான். சரளமான ஆங்கிலத்தில் இந்து வழிபாட்டு முறையின் பக்தர் மேற்கு நாடுகளுக்கு செல்வதற்கான ஆணையத்தை விளக்குகிறார் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு பக்தி யோகாவின் தூதர், மெசஞ்சர் ஆஃப் பக்தி யோகா, மெசஞ்சர் ஆஃப் பக்தி யோகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பை கொடுத்து அவரோட போட்டோவும் பிரிண்ட் பண்ணி அவ வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கார். எஸ், பாரு நெக்ஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அக்டோபர் 18, 1965 அன்று அவர் பட்லரை விட்டு நியூயார்க் நகரத்திற்கு சென்றார். நியூயார்க்கில் ஆள் மாறாட்டவாதியான டாக்டர் ராமமூர்த்தி மிஸ்ராவுடன் தங்கினார். பக்தி வேதாந்த சுவாமியை தனது மாணவர்களிடம் பேச அனுமதிக்கவில்லை. அக்டோபர் 25, 1965 தனது தெய்வ சகோதரன் தீர்த்த மகாராஜுக்கு கடிதம் எழுதினார். அவர் நியூயார்க்கில் ஏதாவது முயற்சி செய்ததற்கு எதிராக அவரது தெய்வ சகோதரன் வாதிடவில்லை. ஆனால் கௌடியா மடத்தின் நிதியை அத்தகைய திட்டத்திற்கு பயன்படுத்த முடியாது என்று பணிவுடன் கூறினார். அவர் ஸ்ரீமத் பாகவதத்தில் பணிபுரியாத மற்றும் பகவத்கீதையின் தத்துவத்தை பற்றி பேசாத நாளே இல்லை. பிப்ரவரி 15, 1965 அன்று பக்தி வேதாந்த சுவாமி டாக்டர் மிஸ்ராவின் யோகா ஸ்டுடியோவிலிருந்து அதே கட்டிடத்தில் உள்ள 307 எண் கொண்ட 2 மாடிகள் கொண்ட தனது சொந்த அறைக்கு மாறினார். இப்போது அவர் விரும்பியபடி பிரசங்கம் செய்ய சுதந்திரமாக இருந்தார்.
காவலாளி தட்டச்சு இயந்திரம் மற்றும் டேப் ரெக்கார்டரை திருடினார். டேவிட் ஆலனின் மாடிக்கு மாற்றப்பட்டது. அவருடன் முழக்கமிட மக்கள் மாலையில் வர தொடங்கினர். தினமும் அவர் ஸ்ரீமத் பாகவதம் வகுப்பு மற்றும் திங்கள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை கூட்டங்களை நடத்தினார். டேவிட் ஆலன் LSD நோயால் பைத்தியம் பிடித்து பாதிக்கப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் அவரோட பயணம் ஆரம்பிச்சு கொடுத்து அக்டோபர் 18, 1965 அவர் பட்லரை விட்டு, ஏன்னா அவளுக்கு கஷ்டமா ஆரம்பிச்சு விட்டா. அப்ப அவ வந்து கெஸ்ட்னா கெஸ்ட் மாதிரி இருந்தா ஓகே, அவளோட கலாச்சாரம் மாறுதலா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருந்தது. அப்புறம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவரே விட்டு போறார். சரி இல்ல, என்னால யாருக்கும் கஷ்டம் வேண்டாம் அப்படின்னு அவர் விட்டு நியூயார்க் நகரத்திற்கு சென்றார். நியூயார்க்ல எங்க இருக்காரு? ஆள்மாறாட்டவாதியான டாக்டர் ராமமூர்த்தி. ஆள்மாறாட்டம்னாக்கா இது அது என்னது, அத்வைதி பிரின்சிபல். அது அத்வைதிக்னா என்னது, சங்கராச்சாரியா ஃபாலோவர்ஸ். அவரை ஃபாலோ பண்ற டாக்டர் ராமமூர்த்தி மிஸ்ராவுடன் தங்கினார். ஆனா எப்போ அவ வந்து வாக்குவாதம் பண்ணிட்டே இருப்பா, வேற ஒண்ணும் கிடையாது. பேசும்போது இவர் ஒண்ணு சொல்ல, அவர் ஒண்ணு சொல்ல, அதுக்கப்புறம் ரொம்ப சமாதானமா இருப்பா. ஆனா பேசும்போது மாத்திரம் இல்ல, நான் சொல்றது கரெக்ட்னு பிரபுபத செல்வர், கிருஷ்ணர் இருக்கார், கிருஷ்ணர் தான் கடவுள், கிருஷ்ணர் ஒரு தனி ஐடென்டிட்டி, நாமெல்லாம் வந்து ஜீவாத்மா தான், நம்ம வந்து சேவை பண்ணது. அவர் அப்படி இல்லை, எல்லாம் மாயா. அவர் வந்து அந்த பிலாசபியா டிஃப்ரெண்டா இருக்கும், அத்வைதிக் பிலாசபி. அவர் அதே மாறுறதுக்கு ரெடியா இல்லை. இவரும் வந்து இல்லை, விட்டு கொடுக்காம அவர் ஆர்கியூ ரொம்ப பண்ணுவார். சோ வந்து ஆள்மாறாட்டவாதியான டாக்டர் ராமமூர்த்தி மிஸ்ராவிடம் தங்கினார். பக்திவேதாந்த சுவாமியை தன் மாணவரிடம் பேசாரு. அவர் வந்து இது யோகா எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காரு. சோ அவர் வந்து யோகா ஸ்டூடியோ மாதிரி இருக்கு. சரி, அங்க வந்து ஒரு இடத்துல நீ இருந்துக்கோ அப்படின்னு அலோவ் பண்ண. ஆனா என்னது, அவ மாணவர்கள் வருவா இல்லையா யோகா படிக்கிறதுக்கு, அவளெல்லாம் வந்து பேச விட மாட்டார். ஏன்னா அப்புறம் மாறிட்டானாக்கா, ஏன்னா துவைதா பிலாசபி வந்து அவ்வளவு சீக்கிரம் வந்து அட்வைத்திஸ் வந்து நம்ப மாட்டா. அப்ப அவ அனுப்ப மாட்டா. மிஸ் யாராவது பேசும்போது இல்ல இல்ல அங்கெல்லாம் பேசாதே அப்படின்னு. சோ அக்டோபர் 25, 1965 தனது தெய்வ சகோதரர் அப்படின்னா காட் பிரதர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரே இதுல லெவல்ல இருக்கிறோம், காட் பிரதர் தீர்த்த மகாராஜாவுக்கு கடிதம் எழுதுறார். இவர் பிரபுபாதா எழுதுற, இப்படி நான் வந்திருக்கேன், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, நம்ம கௌடியா சமூகத்துல இருந்து எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா, கொஞ்சம் காசெல்லாம் கிடைச்சுன்னா பிரிண்ட் பண்ணலாம், புக் பண்ணலாம். அவர் நியூயார்க்கில் ஏதாவது முயற்சி செய்ததற்கு எதிராக அவரது தெய்வ சகோதரன் வாதிடவில்லை. என்ன பண்ணுமோ பண்ணுங்க, நோ ப்ராப்ளம், ஐ எம் நாட் கோயிங் அகெயின்ஸ்ட், நீங்க உங்களுக்கு என்ன பண்ணுமோ பிரிண்ட் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. ஆனால் கௌடிய மடத்தின் நிதியை அத்தகைய திட்டத்திற்கு பயன்படுத்த முடியாது, பணம் மாத்திரம் கொடுக்க முடியாது, உங்களுக்கு என்ன பண்ணுமோ சொந்த முயற்சியில என்ன வேணா பண்ணிக்குங்க, அதுல ஒரு ஆப்ஜெக்ஷன் இல்லை என்று பணிவுடன் கூறினார். வச்சா அங்கேயும் வந்து ஃபெயிலியர் தான். அவர் ஸ்ரீமத் பாகவதத்தின் பணிபுரியாத மற்றும் பகவத்கீதையின் தத்துவத்தை பற்றி பேசாத நாளே இல்லை. இதெல்லாம் இது பத்தியே தான் அவர் இப்போ பிரசங்கம் பண்ணிட்டே இருக்காரு. அப்புறம் February 15, 1966 இருக்கும்னு நினைக்கிறேன், இது 65 ஆயிடுச்சு, 66 தான் அன்றே பக்திவேதாந்த சுவாமி டாக்டர் மிஸ்ராவின் யோகா ஸ்டுடியோவில் இருந்து, இந்த இவர் கூட இருந்தாலே ராமமூர்த்தி மிஸ்ரா, அவர் யோகா ஸ்டுடியோல சரி இனிமே ரொம்ப ஜாஸ்தியா எடுத்து இவர் கூட எல்லாம் இருந்து இன்னும் சீச்சியா இருந்த விட நம்ம இறங்கி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே கட்டிடத்தில் 307 307ஆம் எண் கொண்ட ஒரு 2 மாடி இது அந்த மாதிரி ஒரு அதே பில்டிங்ல அவர் வந்து அங்க இருக்க போயிட்டார். அங்க ஒரு இடம் காலியா இருக்கு சொன்னா நான் அங்க போறேன் இருக்கிறதுக்கு, தனது சொந்த அறைக்குள் மாறினார். இப்போது அவர் விரும்பியபடி பிரசங்கம் செய்ய சுதந்திரமாக இருந்தார். ஏன்னா இவரோட அறை சின்னதா இருந்தாலும் ஒரு ஜன்னல் இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப சின்ன குட்டியா இருந்தது, அந்த மேல ஒரு மாடியும் இருந்தது. அப்ப அட்லீஸ்ட் நம்ம ஃப்ரீடமா வந்து யார் வேணா வந்தாலும் நம்ம பிரசங்கம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்தியா அங்க இருக்க ஆரம்பிச்சேன். காவலாளி தட்டச்சு, அப்ப அங்க என்ன எடுத்தானா, செக்யூரிட்டி. அப்ப இவர் வந்து இருக்கிற சொத்து என்னது, ஒரு டைப்ரைட்டர் வச்சிருந்தார், அதையும் திருட்டு போயிடுச்சு, யாரோ திருடின்னு போயிட்டா. அப்ப இது வந்து காவலாளி தான், யாரு காவல் காக்குறோம் அவரே எடுத்துன்னு போயிட்டாருன்னு போட்டிருக்கு. தட்டச்சு இயந்திரம் மற்றும் டேப் ரெக்கார்டரை அவர் திருடிட்டார். அதுதான் அதுலதான் ரெக்கார்ட் பண்ணி அவர் வந்து டைப்பும் பண்ணியிருந்தா, அதுவும் போச்சு. டேவிட் ஆலன் அவர் வந்து ஒருத்தர் கூட இருந்து, அவரும் ஒரு டிசைபிள் தான், வேறொருத்தரோட வந்து ஹெல்ப் வச்சு இந்த டேவிட் ஆலன் ஓகே இனிமே நான் வந்து பிரபுபாதாக்கு ஹெல்ப்பா இருக்கேன், சின்ன பிள்ளைதான், ஒரு யங் பாயா இருந்தா 20, 21 வயசு 22 வயசு இருக்கும், நான் வந்து இந்த பிரபுபாதாக்கு எல்லாம் சேவை பண்ணிட்டு அங்கேயே இருக்கேன் அப்படின்னு. அது வந்து அந்த இடம்ல எப்படின்னாக்கா எல்லாம் அந்த இது ட்ரக் அடிக்ட்ஸ் தான், அந்த ஏரியாவே ட்ரக் அடிக்ட். சோ அவர் வந்து டேவிட் ஆலனின் மாடிக்கு மாற்றப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து சரி டேவிட் ஆலனோட மாடி 2 இது இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தாங்க, 2 மாடிகள், அதுல வந்து அங்க இருக்கிறா போல ஒரு ஏற்பாடு பண்ணார். அவருடன் முழக்கமிட மக்கள் மாலையில் வர தொடங்கினார். தினமும் அவர் ஸ்ரீமத் பாகவதம் வகுப்பு மற்றும் திங்கள் புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மாலை கூட்டங்களை நடத்தினார். சொற்பொழிவு இதேதான் பண்ணிட்டு இருந்தார்.
ஆனா டேவிட் ஆலன் என்ன ஆயிடுச்சு, அவர் வந்து ஒரு LSDன்னு சொல்லிட்டு ஒரு நோய் வந்து அது he became insane, that is பைத்தியம் பிடிச்சு அப்புறம் இறந்து போயிட்டார். அந்த ஒரு அது ஒரு நோய் அது வந்து பைத்தியமாக்கி அவர் வந்து இறந்து போயிட்டார். அதான் என்னெல்லாம் தோல்வி, என்னெல்லாம் அவருக்கு கஷ்டம். stay high forever, no more coming down, practice Krishna. அந்த ஒரு பேம்ப்ளெட் மாதிரி டைப் பண்ணி இது ஒரு கொடுத்திருக்காரு. Transcendental sound vibration, Hare Krishna, Hare Krishna. This chanting will cleanse the dust from the mirror of the mind and free. இதெல்லாம் போட்டு ஒரு இது மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்கு எல்லாரும் வாங்குவோம். ஆச்சாரியா யாரு? ஏசி பக்தி வேதாந்த சுவாமி. Meeting every Monday, Wednesday and Friday at 7 PM, every morning at 7 AM. You're cordially invited to come and bring your friends. நம்ம எல்லாம் அந்த இதுல போடுறோமே 18 days தொடங்கியாச்சு, எல்லாரும் மாறுவோம் நாங்க. ஓகே, இப்போ இதெல்லாம் வந்து அவர் பிரிண்ட் பண்ணி அதோட ஒரு சாட்சி நோட்டு ஒரு இது கிடைச்சிருக்கு. எஸ், இப்போ யாரு நெக்ஸ்ட் படிக்கிற மாதாஜி? ருக்மிணி மாதாஜி தான், படிங்க படிக்கிற மாதாஜி. மைக் இரண்டாவது அவென்யூவில் கையால் வரையப்பட்ட அடையாளம் மேட்சஸ் கிப்ஸ் என்ற கடைமுகைப்பை கண்டுபிடித்தார். நாங்கள் எங்கள் சமூகத்தை இஸ்கான் என்று அழைப்போம். பிரபுபாதா முதலில் சுருக்கத்தை உருவாக்கிய போது விளையாட்டாக சிரித்தார். கிருஷ்ணா உணர்வுக்காக சர்வதேச சங்கம். மேற்கிந்தியவர்களுக்கு மிகவும் பரிச்சயமான ஒரு தலைப்பை ஒரு நண்பர் பரிந்துரைத்திருந்தார். கடல் உணர்வுக்காக ஒரு சர்வதேச சமூகம். ஆனால் பிரபுபாதா வலியுறுத்தினார், கிருஷ்ணா உணர்வு. கடவுள் என்பது ஒரு தெளிவற்ற சொல். அதே சமயம் கிருஷ்ணன் என்பது துல்லியமானது மற்றும் விஞ்ஞானமானது. கடவுளின் உணர்வு ஆன்மீக ரீதியில் பலவீனமானது, குறைவான தனிப்பட்டது. கிருஷ்ணர் கடவுள் என்பதை மேற்கிந்தியர்களுக்கு தெரியாவிட்டால் கிருஷ்ணா உணர்வுக்காக சர்வதேச சங்கம் ஒவ்வொரு நகரத்திலும் கிராமத்திலும் அவருடைய பெருமைகளை பரப்புவதன் மூலம் அவர்களுக்கு சொல்லும். கிருஷ்ண உணர்வு என்பது 16ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பாடயாவலியில் இருந்து ஒரு சொற்றொடரை பிரபுபாதாவின் சொந்த மொழிபெயர்ப்பாகும். கிருஷ்ண பக்தி ரசபவிதா எங்க மாதாஜி கிருஷ்ணருக்கு செய்வதன் மெல்லிய சுவையில் மூழ்க வேண்டும். ஓகே, அடுத்து லாஸ்ட் லைன் தான். ஓகே, அப்ப என்னது, மைக் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து இந்த மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2வது அவென்யூவில் கையால் வரையப்பட்ட அடையாளம் இந்த மாதிரி ஒரு கையால் எழுதி இந்த மாதிரி ஒரு கடையை வந்து பார்த்திருக்காரு. அவர் வந்து மேட்ச்லெஸ் கிஃப்ட்ஸ் என்ற கடைமுகப்பை கண்டுபிடித்தார். அதுல என்னது, அவங்க உட்காந்து பிரச்சாரம் பண்ணலாமே, இடம் இருக்கு. அந்த மாதிரி நாங்கள் எங்கள் சமூகத்தை இஸ்கான் என்று அழைப்போம். பிரபுபாத முதலில் சுருக்கத்தை உருவாக்கிய போது விளையாட்டாக சிரித்தார். கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம். சின்ன வந்து ஒரு இதா சொல்றேன், நம்ம வந்து கிருஷ்ணா பத்தி பேச போறோம். ஆனா நம்ம என்ன இது இருக்கும், இஸ்கான்ங்கிற நிறுவனத்துல தான் நம்ம இதெல்லாம் பிரச்சாரம் பண்ண போறோம். அப்புறம் மேற்கத்தியர்கள் வந்து மிகவும் பரிச்சயமான ஒரு தலைப்பை ஒரு நண்பன் பரிந்துரைத்தார். என்ன சொல்றாரு அவர், கடவுள் உணர்வுக்கான சர்வதேச சமூகம். அந்த மாதிரி போடுங்க. நீங்க ஏன் இஸ்கான்ல வந்து கிருஷ்ணா கான்சியஸ் போடுறே, அதுக்கு பதிலா கடவுள் ஒரு காட் கான்சியஸ் போட்டா போடுமே. ஆனால் பிரபுபாதா என்ன சொன்னார், வலியுறுத்துற, நோ, கிருஷ்ணா உணர்வு தான் போடணும். கடவுள்ங்கிறது தெளிவற்ற சொல். கடவுள்னு யார் வேணா கடவுள், அப்படி இல்லையே, கிருஷ்ணா தான் கடவுள். அது வந்து கண்டிப்பா நம்ம சொல்லிதான் ஆனோம். கிருஷ்ணா கான்சியஸ் தான் வரணும் அப்படின்னு என்பது துல்லியமானது மற்றும் விஞ்ஞானமானது. கடவுளின் உணர்வு ஆன்மீக ரீதியில் பலவீனமானது. கடவுள் உணர்வுனா ஓகே அப்படின்னு அவ்வளவு ஒரு வெயிட்டேஜ் கிடையாது, குறைவான தனிப்பட்டது. கிருஷ்ணர் கடவுள் என்பதை மேற்கத்தியர்களுக்கு தெரியாவிட்டால் கிருஷ்ணா உணர்விற்கான சர்வதேச சங்கம் ஒவ்வொரு நகரத்திலும் கிராமத்திலும் அவருடைய பெருமைகளை பரப்புவதன் மூலம் அவர்களுக்கு சொல்லும். அவளுக்கு தெரியாது கிருஷ்ணானா யாரு தெரியாதுன்னா, வெறும் காட் சொன்னதான் அவளுக்கு தெரியும்னா நோ ப்ராப்ளம். கிருஷ்ணான்னு சொல்லி நம்ம வந்து அவள் பிரச்சாரம் பண்ணி ஒரு நகரத்திலையும் கிராமத்தையும் சொல்லி எல்லாரும் ஜாயின் பண்ணும்போது என்ன, இது பரப்புவதன் மூலம் அவர்களுக்கு இதெல்லாம் தெரிய வரும். கிருஷ்ணா உணர்வு என்பது 16ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட ஸ்ரீல ரூப கோஸ்வாமியின் பாடையாவடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது இருக்கு, ஒரு போயம் இருந்து ஒரு சொற்றொடரை பிரபுபாதாவின் சொந்த மொழிபெயர்ப்பாகும். கிருஷ்ண பக்தி ரசா பாவிதா. கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்வதன் மெல்லிய சுவையில் மூழ்க வேண்டும். அது வந்து டாம்ஸ்கின் அந்த ஒரு கார்னர் உண்டு, சதுக்க பூங்காவில் சில பிரபுபாதாவின் கீர்த்தனம். ஓகே, அவரை பத்தி இதெல்லாம் வந்து என்னது பேப்பர்ல எல்லாம் பிரிண்ட் ஆயிருக்கு. அது ஒரு இது ஸ்னிப்பெட் போட்டிருக்கான்.
Yes. அடுத்தது யாரு மாதாஜி? ரேவதி மாதாஜியா? ரேவதி மாதாஜி இருக்கேளா? ரேவதி மாதாஜி படிங்க. இருக்கேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. படிங்க. ஜூலை 13 கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தை இஸ்கான் ஒருங்கிணைகிறது. செப்டம்பர் முதல் மேற்கத்திய சீடர்களை ஆரம்பிக்கிறது. அக்டோபர் 23 இதழை வெளிப்படுகிறது. சீடர்களால் சான் பிரான்சிஸ்கோவில் கோவில் தொடங்கப்பட்டது. சான் பிரான்சிஸ்கோ புதிய ஜெகநாத்புரி என்று பெயர் மாற்றப்பட்டது. ரத யாத்திரையை அறிமுகப்படுத்தியது. பகவத்கீதையின் மொழிபெயர்ப்பு மற்ற வர்ணங்களை முடிந்துவிட்டது. மே 25 பக்கவாதம் மாரடைப்பு ஏற்படுகிறது. நரசிம்ம பிரார்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரார்த்தனை என் எஜமான தனது வேலையை முடிக்கவில்லை. ஜூலை 24 ஐக்கிய இராச்சியத்திற்கான முதல் வருகை எக்ஸல்சியர் ஹோட்டலில் தங்கியிருந்தது. ஹரே கிருஷ்ணா. 1966 என்னது ஜூலை 13ஆம் தேதி இஸ்கான் சர்வதேச ஒரு இன்டர்நேஷனல் இஸ்கான் ஒரு இது மாதிரி என்னது ஒரு விழா மாதிரி கொண்டாட எல்லாரும் சேர்ந்தாங்க. செப்டம்பர்ல என்னாச்சு, முதல் மேற்கத்திய சீடர்கள் வர ஆரம்பிக்கிறது சீடர்களை ஆரம்பிக்கிறது. அப்புறம் அக்டோபர் 23 பேக் டு காடட் இதழின் முதல் எழுது. திரும்பி நிறைய கேப் ஆனப்புறம் திரும்பி பேக் டு காடட் பிரிண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது 67 என்னது சீடர்களால் சான் பிரான்சிஸ்கோவில் கோவில் தொடங்கப்பட்டது. முள்ள அவர் ஃபேமஸ் ஆயிட்டே போறார். கோயில் ஆரம்பிச்சுட்டார். 67 சான் பிரான்சிஸ்கோல முதல்ல ஒரு கோயில் வந்தாச்சு. அப்புறம் அதுல பூரி அது பேர் என்னது சான் பிரான்சிஸ்கோ புதிய ஜெகநாத்புரி என்ற பெயர் மாற்றப்பட்டது. ஜெகநாத்புரின்னு சொல்லிட்டு அந்த பேரு புதிய நியூ ஜெகநாத்புரி. அப்புறம் ரத யாத்திரம் அங்க பண்ணினாங்களாம். இங்க நம்ம ஜெகநாத்புரியில பண்றாப்புல அங்க ரத யாத்திரை பண்ணாங்க. பகவத்கீதை மொழிபெயர்ப்பு மற்றும் வர்ணனை முடிந்து விட்டது. ஃபுல் பகவத்கீதையோட ஆஸ் இட் இஸ் அவர் மொழிபெயர்ப்பு பண்ணிட்டு இருந்தாரு. அங்க உட்காந்து அவர் 67 தான் முடிச்சிருக்காரு. அப்புறம் மே 25 பக்கவாதம் அவருக்கு என்ன ஒரு பேரலிசிஸ் மாதிரி ஒரு ஸ்ட்ரோக் மாரடைப்பும் வந்தது. நரசிம்ம பிரார்த்தனை அறிமுகப்படுத்தப்பட்டது. பிரார்த்தனையில என்ன சொல்றார், என் எஜமானர் தனது வேலையை நான் முடிக்க, நீங்க என்ன அனுப்பியிருக்கோளோ அந்த மிஷன் இன்னும் முடியல, அதுக்குள்ள என்னோட உடம்பு எடுத்துன்னு விட்டேன்னா அப்புறம் நான் எப்படி என்னோட மிஷன் முடிக்க முடியும்? அதனால கொஞ்ச நாள் இன்னும் தாக்கு பிடிங்கோ, எனக்கு கொஞ்சம் உடம்புல சக்தி கொடுங்க, அப்பதான் என்னால இந்த மிஷனை பூரணமாக்க முடியும். அப்ப இன்னும் நான் என் வேலையை முடிக்கலை. அப்போ என்ன வேலை முடிக்கணும் அதுதான். ஜூலை 24 ஐக்கிய ராஜ்யத்திற்கான முதல் வருகை. அப்புறம் எக்ஸல்சியர் ஹோட்டலில் அவர் தங்கியிருந்தார். யார் மாதாஜி நெக்ஸ்ட்? அருள்செல்வம் பிரபுஜி படிங்க. டைம் வேஸ்ட் ஆகுது, கிடுன்னு ஆரம்பிச்சிடுங்க இல்லையா நீங்க? ஓகே, சித்ராலேகா மாதாஜி படிங்க. இஸ்கான் பிரஸ் மூலம் வெளியிட்டப்பட்ட ஸ்ரீ ஈஷோ நிவர்ஷத் ஜூலை 30 பக்தியின் அமிர்தத்தை முடித்தார். ஜூலை 16 நிறுவல் ஸ்ரீ ஸ்ரீ ருக்மணி துவாரகாநாத லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. டிசம்பர் 14 ராதா வண்டனீஸ்வர சிலை நிறுவினார். அதுக்கப்புறம் 1970 ஜூலை 26 ஆளும் குழு ஆணையருக்கு நிறுவப்பட்டது. விஐபி ஜிபிசி நிறுவப்பட்டது. அடுத்தது ஆகஸ்ட் 29 கல்கத்தாவில் வாழ்நாள் உறுப்பினர் திட்டத்தை நிறுவுகிறது. ஒரு ஸ்டெப்பா பண்ணிட்டு இருக்காரு அவர். ஆமா, ஸ்ரீல பிரபுபாத தனது சான் பிரான்சிஸ்கோ சீடர்கள் சிலருடன் 1968 இன்னொரு போட்டோ எடுத்திருக்காரு. மெதுவா ஃபேமஸ் 69 என்னது இஸ்கான் பிரஸ் மூலம் வெளியிட்ட ஸ்ரீ ஈஷோபனிஷத் ஃபர்ஸ்ட் டைமா அது வெளியிட்டு இருக்காரு. இப்போ 1969. அப்புறம் ஜூன் 30 என்னது பக்தியின் அமிர்தத்தை முடித்தார். ஐ திங்க் பக்தி ரசாமிருத சிந்துன்னு நினைக்கிறேன். அப்புறம் 16 நிறுவல் ஸ்ரீ ஸ்ரீ ருக்மணி துவாரகான ஒரு கோயில நிறுவிருக்கார் லாஸ் ஏஞ்சல்ஸ்ல. அப்புறம் 14 ராதா லண்டோனீஸ்வரர் சிலை நிறுவுதல், அந்த மாதிரி வேறொரு கோயில். 1970 ஜூலை 28 ஆளும் குழு ஆணையத்தை, தட் இஸ் ஜிபிசி. நம்ம இப்ப அந்த தீக்ஷா பெறத்துக்குலாம் நம்ம இது படிக்கிறோமே, கவர்னிங் பாடி ஆஃப் இஸ்கான் அந்த நிறுவினார் 1970 ஜூலை 28. ஏன்னா இது எல்லாமே இன்னும் பெருசா ஆயிட்டு போகும்போது எல்லாமே பிரபுபத கண்ட்ரோல் பண்ணது கொஞ்சம் கஷ்டம் இல்லையா? அப்போ ஆளுகளை நியமிச்சு அது ஒரு ஜிபிசி பாடி, ஜெனரல் கவர்னிங் பாடி. ஓகே, ஆகஸ்ட் 29 கல்கத்தாவில் வாழ்நாள் உறுப்பினர், அது லைஃப் மெம்பர்ஷிப் அந்த மாதிரி ஒரு திட்டத்தையும் நிறுவியிருக்காரு. முள்ள நிறைய உறுப்பினர்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஃபேமஸ் ஆயிட்டு கோல்டன் கேட் பூங்காவில் ஸ்ரீல பிரபுபாதா கீர்த்தனை எல்லாம் பாட ஆரம்பிச்சார். அங்க ஒரு கோல்டன் கேட்னு ஒரு இடத்துல. அப்புறம் லண்டன், நான் படிச்சதே போறேன். அவர் தனது சீடர்களை லண்டனுக்கு அனுப்பினார். அங்கு அவர்கள் ஜார்ஜ் ஹாரிசனுடன் இணைந்து ஹரே கிருஷ்ணா மந்திரம் என்ற தனிப்பாடலை 1969 பதிவு செய்தனர். பீட்டில்ஸ் இவர்தான் பீட்டில்ஸ் அவரோட இது பேரு, பேண்ட் பேரு. அதுல அவர் ஹரே கிருஷ்ணா எல்லாம் அதுலயே அந்த பாட்டிலேயே இன்க்ளூட் பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது. பீட்டில்ஸ் உட்பட ஆப்பிள் கார்பரேஷனின் அனைத்து வெளியீடுகளிலும் இது வேகமாக விற்பனையானது. இந்த சாதனை செக்கோஸ்லோவாக்கியாவில் நம்பர் 3 அந்த ஃபுல் அந்த ரெக்கார்ட்ல எவ்வளவு ஃபேமஸா இருக்குன்னு பார்த்தா இவர் நம்பர் 3ல இருந்திருக்கார். டாப் நம்பர் 3 எட்டி எடுத்து பிரிட்டன்ல டாப் 9ல இருந்திருக்கார். மேலும் ஜெர்மனி, ஜப்பான், ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, யுகோஸ்லோவியா அப்புறம் மற்றும் பல நாடுகளில் முதல் 10 இடங்களை பெற்றது. இந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டே போயிட்ட. எஸ், இது யாரு நெக்ஸ்ட் யார் படிச்சாரு? பிரபு இல்லையா? நீங்க இல்லையா? அவர் இல்லையா? அருள்செல்வம் இல்லையா? படிங்க காணலையே. படிங்க. மே 9 ஆஸ்திரேலியாவுக்கு முதல் பயணம். ஜூன் மாஸ்கோவிற்கு விஜயம் செய்தார். ஜூலை மாயாப்பூர் பிருந்தாவன் அறக்கட்டளையை MVT நிறுவுகிறது. நவம்பர் 26 40 மேற்கத்திய சீடர்களுடன் பிருந்தாவனம் வந்தடைந்தார். 1972 பகவத்கீதை மார்க் மில்லனால் வெளியிடப்பட்ட சுருக்கப்படாத பதிப்பாகும். மார்ச் 23 ஜுஹு பாம்பே மையத்திற்கான அடிக்கல்லை இடுகிறது. மே 29 பக்தி வேதாந்த புத்தக அறக்கட்டளையை PPT நிறுவுகிறது. ஜூலை 14 ஒரு கடிதத்தில் இஸ்கான் கிருஷ்ணர் பலராமர் கோயில் பிருந்தாவனம். 1973 ஆகஸ்ட் 10 ஸ்ரீ ஸ்ரீ ராதா பரிசீஸ்வர தெய்வம் நிறுவுதல். செப்டம்பர் 5 செப்டம்பர் 5 ஸ்வீடனுக்கு முதல் வருகை ஸ்டாக்ஹோம். 1974 ஏப்ரல் 1 மூளைக்கல்லை இடுதல் பம்பாய். நவம்பர் 10 ஸ்ரீ சைத்தன்ய சரிதாமிரன் நிறைவு ஹரே கிருஷ்ணா லேண்ட் ஜுஹு பம்பாய். ஹரே கிருஷ்ணா போயிட்டு இருக்கு அவரோட நல்ல கிராஃப். ஆஸ்திரேலியால ஃபர்ஸ்ட் ஆஸ்திரேலியா போறார். அப்புறம் ஜூன்ல மாஸ்கோவிற்கு போறார். மாயாப்பூர் பிருந்தாவன் அறக்கட்டளை MVD நிறுவுகிறது. 40 மேற்கத்திய சீடருக்கு பிருந்தாவனம் திரும்பி வரார். He comes back to பிருந்தாவன், திரும்பி போறார். பகவத்கீதை மேக்மினலால் வெளியிடப்பட்ட சுருக்கப்படாத பதிப்பாகும். அப்புறம் மார்ச் 20 ஜுஹு பாம்பே மையத்திற்கான அடிக்கலை. ஏன்னா அவர் பாம்பேக்கு இல்ல இந்தியால இருக்கும்போது அது ஜுஹு சென்டரை புதுப்பிக்க என்னது பவுண்டேஷன் ஸ்டோன் ஏற்பாட்டுக்கு வராது. பக்தி வேதாந்த புத்தக அறக்கட்டளையை BBD நிறுவுகிறது. அப்புறம் ஒரு அதான் பக்தி வேதாந்த நம்ம புக்ஸ் எல்லாமே அங்க தானே வருது. ட்ரஸ்ட் பக்தி வேதாந்த ட்ரஸ்ட் பக்தி வேத BBT ட்ரஸ்ட் அப்படி இருக்கும். அப்புறம் ஒரு கடிதத்தில் இஸ்கான் கிருஷ்ணர் பலராமர் கோயிலில் பிருந்தாவனம் அந்த மாதிரி. அப்புறம் ராதா பரீசீஸ்வரர் தெய்வம். அப்புறம் ஸ்வீடனில் முதல் வருகை ஸ்டாக்ஹோம்ல போறார். மூளைக்கல்லை எங்க பாம்பேல திரும்பி மூளைக்கல்லை இது என்னது தெரியாது. மூளைக்கல்லை முடிக்கிறார். அப்புறம் சைத்தன்ய சரிதாமிரதான் நிறைவு ஹரே கிருஷ்ணா லேண்ட் ஜுஹு பாம்பே. இதெல்லாம் இப்போ கேப்சர் பண்ணி இஸ் ஃபைனலைசிங் ஆல் த இது. நான் மாஸ்கோல போனோம், அதோடைய போட்டோ போட்டிருக்கேன். பேராசிரியர் கோட்டோவஸ்கியுடன் சந்திப்பு இதுல. அப்புறம் கிருஷ்ணனுக்கான தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட அவ ஏத்துனுட்டா. சரியா, கரெக்ட், நீங்க சொல்றதுல பாயிண்ட் இருக்கு. இவரெல்லாம் நல்லா டீட்டெயில சொன்னா ஓகே ஏத்துனுட்டா. இது பாம்பேயோட அந்த இந்த ஜுஹு கோவில் வழக்கு ரொம்ப இட் வாஸ் நாட் ஈஸி. ஜுஹு லேண்ட் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டார் அவர். சோ அது ரொம்ப கஷ்டப்பட்டு அது அப்புறம் வாங்கினார். படிச்சுன்னு இருக்கா தெரியும். எஸ், யாருக்கா நெக்ஸ்ட்? JKLM மங்கேர் மாதா படிக்கிறோம். 1975 ஜனவரி 23 மூளைக்கல்லை இடுதல். மூளைகள்னா பவுண்டேஷன் ஸ்டோன். ஃபவுண்டேஷன் ஸ்டோன் படிச்சோமே மாதாஜி, அது என்னது? அது முன்னாடி அந்த பூமி பூஜை மாதிரி அந்த மாதிரி பண்ணுவாங்க இல்லையா? இந்த மூளைகள்னா அத என்ன சொல்றது, அந்த சன்னிதானத்துக்கு இது பண்ணுவாங்க இல்லைங்களா, பிஃபோர் கும்பாபிஷேகம் அந்த மாதிரி, கர்ப்பகிரகம் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா கோவில்ல, அந்த மாதிரி. மார்ச் 23 முதல் 27 வரை சைத்தன்யாவின் பிறந்த நாளை கொண்டாடும் மாயாப்பூர் திருவிழா. ஏப்ரல் 20 ஸ்ரீராம நவமி அன்று ஸ்ரீ கிருஷ்ணா பலராம கோயில் திறக்கப்பட்டது. மே 18 மெல்போர்னில் கௌரா நித்தாய் தெய்வங்களை நிறுவுதல். செப்டம்பர் 13 விருந்தாவன் குருகுலத்தில் மூளைக்கல்லை இடுதல்.
நவம்பர் 20 பேக் டு காட் இதழ்களின் 1 மில்லியன் பிரதிகள் அச்சிடப்பட்டுள்ளன. 1976 மே 2 ஸ்ரீ ஸ்ரீ கலிய கிருஷ்ண தெய்வம் நிறுவல் பிஜி. ஜூன் 15 கௌரணிதா தெய்வம் நிறுவுதல் டெட்ராய்டு. ஆகஸ்ட் 18 ஹைதராபாத் கோவில் திறப்பு. 1977 பிப்ரவரி 2 அடிக்கல் நாட்டு விழா புவனேஸ்வரன். ஜூன் 4 பிருந்தாவனத்தில் விருப்பத்தின் அடையாளங்கள். நவம்பர் 14 இரவு 7:30 மணி ஸ்ரீலா பிரபுபாதா மறைந்த நாள், வயது 81. இதெல்லாம் ஓகே. ஒரு நிறைய நிறுவி இருக்காரு, எல்லாம் போட்டுட்டு கடைசியில 1971 he died on November 14th. இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்புறம் இது வந்து அந்த அது போட்டிருக்கு. 1966 என்னது எஸ்டாப்ளிஷ் இது இஸ்கான் நிறுவனர். 67 வந்து இது கம்ப்ளீட் பண்ணார், பகவத்கீதா கம்ப்ளீட் பண்ணார். 68 பப்ளிஷ் மேக்மிலன் கம்பெனி அதை பப்ளிஷ் பண்ணா. 72 பக்தி வேதாந்த புக் ட்ரஸ்ட் பிபிடி போட்டிருக்கு. பக்தி வேதாந்தக்கு அப்புறம் 2வது புஇபி புக் ட்ரஸ்ட் அது வந்து நிறுவினார். அப்புறம் 1975 கம்ப்ளீட் டிரான்ஸ்லேஷன் ஆஃப் பக்தி சைத்தன்ய சரிதாமிர்தா அதை 17 மாதம் கம்ப்ளீட் பண்ணார். அப்புறம் 76 பக்தி வேதாந்த இன்ஸ்டிடியூட் ஃபார் சயின்டிபிக் ப்ரீச்சிங் அதுவும் ஆரம்பிச்சார். 77 டிஸ்அப்பியரன்ஸ் ஃப்ரம் திஸ் மார்டல் வேர்ல்ட். 77 இறந்து போனாங்க. ஓ, இன்னும் இருக்காப்பா கிருஷ்ணா. யார் படிக்கிறார்? கிடுகிடுன்னு நான் படிக்கிட்டு முடித்தேன். நியூயார்க் நகரில் ஒரு வருடம் தனியாக போராடிய பிறகு அவர் ஒரு சிறிய குழு சீடர்களுடன் கிருஷ்ணா உணர்வுக்கான சர்வதேச சங்கத்தை நிறுவினார். வரலாற்றில் ஒரு கிருஷ்ண பக்தர் இந்தியர் அல்லாதவர்களுக்கு வைஷ்ணவத்தின் கடுமையான ஒழுக்கங்களில் வெற்றிகரமாக பயிற்சி அளித்த ஒரே தடவை இதுவாகும். ஆச்சரியப்படும் விதமாக இது அமெரிக்காவில் மகிழ்ச்சியான எதிர் கலாச்சார இயக்கத்தின் மலர்ச்சியின் போது அடையப்பட்டது. நகரங்கள் மற்றும் சிறு பட்டணங்களின் தெருக்களில் எல்லா இடங்களிலும் கடவுளின் பெயர்களை உச்சரிக்க தனது சீடர்களை அனுப்பினார். மேலும் ஹரே கிருஷ்ணா பூமியின் ஒவ்வொரு மூலையிலும் பிரபலமாக்கினார். அவர் ஏறத்தாழ 5000 சீடர்களுக்கு முறைப்படி தீட்சை கொடுத்தார். இந்த துவக்கங்கள் தேசியங்கள், இனங்கள் மற்றும் மத பின்னணியின் பரந்த பன்முகத்தன்மையை பிரதிநிதித்துவப்பட்டது. அவர் சீடர்கள், விருந்தினர்கள் மற்றும் நண்பர்களுடன் கிருஷ்ண உணர்வின் அறிவியலில் பல நூற்றுக்கணக்கான முறைசாரா உரையாடல்களை நடத்தினார். 1300க்கும் மேற்பட்டவை பதிவு செய்யப்பட்டு காப்பகப்படுத்தப்பட்டன. செய்தி நிருபர்கள், விஞ்ஞானிகள், மத தலைவர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுடன் அவர் ஏராளமான நேர்காணல்களும் தத்துவ விவாதங்களும் நடத்தினார். மேலும் இந்திரா காந்தி, ஆலன் கின்னஸ்பர்க், ரவிசங்கர், ஆலிஸ் கோல்ட்ரெயின், ஜான் லெனான் மற்றும் ஜார்ஜ் ஹாரிசன் போன்ற உலக புகழ் பெற்ற பிரமுகர்களுடன் பிரபலங்களுடன் சந்திப்புகளை நடத்தினார். ஹரே கிருஷ்ணா. நிறைய இன்னும் எவ்வளவு இருக்கு பாக்குறேன். இதையும் படிச்சிருங்க மாதாஜி. அவர் பக்தி இசையின் 20க்கும் மேற்பட்ட சீர்கேடுகளை பதிவு செய்தார். பேக் டு காட் என்ற மாத இதழை அவர் வெளியிட்டார். அதை அவர் தனது இயக்கத்தின் முதுகெலும்பு என்று அழைத்தார். 70களின் நடுப்பகுதியில் அதன் புழக்கத்தின் உச்சத்தில் ஒவ்வொரு இதழும் 10 லட்சம் பிரதிகள் விற்கப்பட்டன. ஈஸ்கான் வாழ்நாள் உறுப்பினர் திட்டத்தை அவர் தொடங்கியதில் 10,000க்கான உறுப்பினர்களை சேர்ந்தனர். அவர் மும்பாயிலும் பிருந்தாவனத்திலும் பெரிய கோவில்களை கட்டினார். மேலும் மாயாப்பூரில் ஒரு ஆன்மீக நகரத்தை நிறுவினார். அனைத்தும் சர்வதேச யாத்திரை ஸ்தலங்களாக மாறின. பக்தி தோன்று கொள்கைகளில் கல்வியை வழங்க ஆரம்ப பள்ளிகளை நிறுவினார். சுய உணர்தல் அறிவியலை கருத்தில் கொண்டு தீவிர கல்வியாளர்களை ஈடுபடுத்தி விஞ்ஞான சமூகத்திற்குள் கிருஷ்ண உணர்வை முன்னேற்றுவதற்காக அவர் பக்தி வேதாந்தா நிறுவனத்தை நிறுவினார். ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு இருக்கு பாக்குறேன் மாதாஜி. படிங்க. இந்த மாதாஜி படிங்க. ஒரு நிமிஷம். ஜெயஸ்ரீ மாதா நீங்க படிங்க. நான் கிடுகிடுன்னு படிச்சு முடிச்சு விடுறேன். எனக்கு அடுத்த கிளாஸ் வெயிட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கேளா? இருக்கேன் மாதாஜி. அவர் 6 கண்டங்களில் 108 கிருஷ்ணர் கோவில்களை நிறுவினார். ஒவ்வொரு மையத்திலும் கிருஷ்ணரின் தெய்வத்தை நிறுவினார் மற்றும் தெய்வ வழிபாட்டின் செயல்முறையில் தனது சீடர்களுக்கு பயிற்சி அளித்தார். 1970 மற்றும் 1970க்கு இடையில் ஒரே ஆண்டில் 32 புதிய கோவில்கள், ஒரு மாதத்திற்கு கிட்டத்தட்ட 3 திறக்கப்பட்டன. உலகெங்கிலும் உள்ள முக்கிய நகரங்களில் பகவான் ஜெகநாதரின் ரத யாத்திரை திருவிழாவை அவர் தொடங்கி வைத்தார். இதன் விளைவாக கோயிலை மக்களிடம் கொண்டு சென்றார்.
கிருஷ்ண உணர்வை பயிற்சி செய்ய விரும்பும் ஒற்றை பெண்களுக்கு அடைக்கலம் கொடுப்பதற்காக வேத கலாச்சாரத்திலும் முன்பு கேள்விப்படாத பிரம்மகாரிணி ஆசிரமத்தை அவர் நிறுவினார். கோயில்களுக்கு நிதி உதவி வழங்குவதற்காக 1967ஆம் ஆண்டு தனது சீடர்களுக்கு தூப வியாபாரம் செய்ய அறிவுறுத்தினார். 4 ஆண்டுகளுக்குள் ஸ்பிரிச்சுவல் சிகை இன்சென்ஸ் என்ற வணிகம் ஆண்டு வருமானம் $10 லட்சம். 2004 எவ்வளவு மாதாஜி? 4 சமமா? 46 லட்சம். 46 லட்சம் சமம். 4,600,000. அவர் ஞாயிறு காதல் விருந்து மற்றும் பிற பிரச்சாரம் புனித உணவு விநியோக திட்டங்களை அறிமுகப்படுத்தினார். இது பொதுமக்களுக்கு 1000 கணக்கான இலவச உணவை வழங்கியது. அவர் உலகின் முதல் சைவ உணவகங்களின் சங்கிலியை உருவாக்கினார். அவர் கிருஷ்ண உணர்வின் தத்துவத்தை மேல போக மாட்டேங்கிறது பற்றி தினமும் பேசினார். ஆயிரக்கணக்கான முறையான சொற்பொழிவுகளை வழங்கினார். 2200க்கும் மேற்பட்ட பதிவு செய்யப்பட்டு காப்பகப்படுத்தப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. கடைசியில் அவர் என்னெல்லாம் பண்ணார் அதுதானே போட்டிருந்தது. So that's okay, நமக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா எனக்கு அடுத்த கிளாஸ் போனோம். ஹரே கிருஷ்ணா. ஹரிசெல்வம் பிரபுஜி, எங்க போயிட்டீங்க நீங்க? ஹரே கிருஷ்ணா.